ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியாவை பத்தி நம்ம பார்க்கலாம். குரு பரம்பரான்னு இல்லை, அவர் ஒரு இவர் தான், டிவோட்டி தான். அவரை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ராதா கோவிந்தா ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் முங்கூர்ல. ஒரே வாட்டி மியூட்லயே ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு பிரணத்தி யார் எடுக்க போறீங்க? பிரபுஜி தான். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிக்கிறா? ரொம்ப நாள் ஆச்சு. படிக்கிற மாதாஜி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓ அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாந்தஸ்ன ஷலாகய சசித் உத்வீதிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓ ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக ததா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சக்ரதாசம் சகன ரகுநாதன் விதம் தம் சீவம் சாத்வைதம் சவாதூதம் பரிஜானக சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பதான் சக கன லலிதா ஸ்ரீ விஷாங்கன் விதாம்ச. மெதுவா படிங்க பிரபுஜி, அப்ப தப்பு வராது. தமிழ் தானே, மெதுவா படிங்க. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவணியஸ்வரி வருஷபானுசூத தேவி பிரணாமாமி ஹரி பிரியே வாஞ்ச கல்பத்ருஷு ச கிருபா சிந்து பய ஏவத பதிதா. மறைஞ்சிருக்கு. நமோ பிரகண்மய தேவாய. ஓ பிரம்மண்ய ஹிதாய ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா பதாந்தேய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய சைத்தன்ய நாமனே கௌர திவிஷா நமக. பிரவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணா பிரஷ்டோய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாயின் நிதி காமினே நமஸ்தே சரஸ்வதே தேவா கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசூன்யவாதி வாசந்தாய தேவதாரிணே பஞ்சதத்துவ மதம் கிருஷ்ணம் பக்தரூப சுரூபம் பக்தவாதரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சகிதம். ஜெய கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்தி விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. போன வாரம் நீங்க தான் படிச்சாலும் நினைக்கிறேன். போன தடவை படிக்கல, ரொம்ப நாள் ஆச்சு மாதாஜி. இன்னும் நிறைய பிராக்டிஸ் பண்ணல மாதாஜி. ஆமா கரெக்ட். இல்ல தமிழ்ல தானே எழுதிருக்கலையா, அதனால நான் சொன்னேன் மெதுவா படிச்சா அப்படியே வந்துடும். தமிழ் இங்கிலீஷ் இருந்தாக்கா ஓகே, டிசைஃபர் பண்ணி படிக்கிறது கஷ்டம் இல்லை. தமிழ் தானே. ஓகே, இப்ப என்னது இன்னைக்கு ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியரின் பொழுதுபோக்கு, அவரை பத்தி தான் படிக்க போறோம். ஆனா இதுல இருந்து ஆரம்பிச்சதா தெரியாது. ஐ திங்க் ஐ ஷுட் கோ பேக் டு ஒரு நிமிஷம். ஸ்டாப் ஷேர். இங்க ஒண்ணு நான் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா நான் படிச்சுன்றது அதையே ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். உங்களுக்கு சொன்னா கொஞ்சம் புரியும். ஷேர் ஸ்கிரீன். படிச்சுன்றேன் நான். இங்கிலீஷ்ல தான் இருக்கு. நான் இதை எடுத்து தமிழ் இதை போட்டு
அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த ஸ்லைட்ல உட்காரத்துலாம் டைமே இல்லை. இப்ப நான் எனக்கு வேண்டி படிச்சினேன். ஓகே, இவர் வந்து எப்ப பிறந்தாருன்னு 1530வது ஆண்டு பிறந்திருக்கார். ஃபுல் மூன் டே, பௌர்ணமி அன்னைக்கு. வைஷாக் ஹிந்து கேலண்டர்ல வைஷாக்னா எந்த மாசம் தெரியாது. வில்லேஜ் இன் சாக்கண்டி. ஓகே, அது யாரு? ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரிய பிறந்த இது கொடுத்திருக்காங்க. அது எங்க இருக்கு? சாக்கண்டிங்கிற வில்லேஜ்ல ஒரு இது கிராமத்துல பிறந்தார். அந்த கிராமம் எங்க இருக்கு? நார்த் ஆஃப் அக்ரத்வீபா, இந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் நதியாங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல அக்ரத்வீபாங்கிற அந்த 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 தீபம்னா தெரியுமே, 4 பக்கத்துலயும் இது தீவு தீபம்னா தீவு. சோ அக்ரத்வீபா அந்த மாதிரி. அதுல நார்த் சைடு, நார்த்னா என்ன சொல்லுவா? வடக்கு இல்லையா? ஆமா, வடக்கு. ஹிஸ் ஃபாதர், அவரோட அப்பா பேர் என்னது? கங்காதர பட்டாச்சாரியா. அவர் வந்து பிராமின். அவர் வந்து ஆஃப் த ராரா கிளாஸ், ஏதோ ஒரு கம்யூனிட்டி, அதுல வந்து பிராமினா இருந்திருக்கார். ஆனா அவர் வந்து ரொம்ப தூய பக்தர். யாரு? சைத்தன்ய மகாபிரபுவோட தூய பக்தர். அப்ப இவர் வந்து ஸ்ரீனிவாசோட பிறப்பு எப்படி வந்ததுன்னு போட்டிருக்கு. Shrinivas Acharya was born in 1530 AD on the full moon day of month Vaishak in the village of Chakandi, which lies on the படிச்சதே தான் போட்டிருக்கு, north of Agradvipa in the district of Nadia. His father Gangadhara Bhattacharya was a Brahmin of Rara class. The Bhakti Ratnakara describes the event as follows. அப்படி எப்படி பிறந்தார் என்ன ஃபுல்லாதான் படிக்க போறது இல்ல. அதுக்கப்புறம் நிறைய பாஸ்ட் டைம்ஸ், அது வேண்டாம். ஒன்லி இவரோட பேஸ் மாத்திரம் நம்ம படிச்சுக்கலாம். இப்ப இவ அப்பால இருந்தானே ஆரம்பிக்கலாம். சோ வென் மகாபிரபு, யாரு? சைத்தன்ய மகாபிரபு took sannyas in Kathua, Gangadhara was overcome with grief. ரொம்ப அவர் வந்து வருத்தப்பட்டுட்டாராம். அவர் வந்து சன்னியாசம் எடுத்துன்னு போனோன்னு இவெல்லாம் அவ்வளவு அப்பெல்லாம் ரொம்ப க்ளோஸா தானே இருப்பா இல்லையா? ஹார்ட்லி ஃபியூ பீப்புள். அவருக்கு ரொம்ப வந்து வருத்தம் வந்து began to cry constantly by calling out the names, ஹா சைத்தன்யா, ஹா சைத்தன்யா, ஐயோ இப்படி துறவு மேற்கொண்டுட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுன்னு இருந்தாராம். இப்ப அதுக்கு வந்து இப்ப மக்கள் எல்லாருமே அவருக்கு என்ன பேர் வச்சுட்டாங்கன்னாக்கா சைத்தன்யதாஸ்னே பேர் வச்சுட்டான். அவரோட பேர் ஆக்சுவலி கங்காதரா. ஆனா வந்து அவ்வளவு சைத்தன்யான்னு இப்படி ரொம்ப புலம்புறாரே, அப்ப அவருக்கு சைத்தன்யதாஸ் பேர் வச்சுட்டான். When other devotees saw him intoxicated in divine love of Mahaprabhu, they nicknamed him Chaitanyadas, a name which stuck with him for the rest of his life. அவர் வாழ்நாள் முழுக்க அந்த பேர் தான் அவருக்கு ஒட்டிட்டு. People were knowing him as Chaitanyadas. Chaitanya Das had no desire for the things of this world. அவர் வந்து அவரோட லைஃப்ல அவர் வந்து ஒரு துறவு மாதிரி தான் இருந்திருக்காரு. இப்போ சைத்தன்ய மகாபிரபுவோட பக்தரா இருந்திருக்காரு. பட் ஒன் டே he suddenly felt a strong wish to have a son. அவர் வந்து சடன்லி அவருக்கு என்ன தோணித்து, எனக்கு ஒரு பிள்ளை இருந்தா நல்லா இருக்கும், ஸ்ட்ராங் டிசைர் ஏற்பட்டு. அப்ப என்ன பண்ணாங்க, வைஃப்ட சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க பேர் வந்து லட்சுமி பிரியா. அவங்க லட்சுமி பிரியாட்ட சொல்லி நமக்கு ஒரு குழந்தை இருந்ததுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. அவளும் சரி போலாம், ஆனா நம்ம வந்து பூரிக்கு போலாம், அங்க போயிட்டு மகாபிரபு போயிட்டு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பெறலாம்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. The couple left for Puri, stopping for few days at the house of Balaram Vipra, Lakshmi Priya's father. கொஞ்ச நாளைக்கு வந்து அவ அப்பா வீட்டுல தங்கிட்டேன். முன்னாடில இப்போ இருக்கிற போல வசதி இல்லையே, கொஞ்சம் நடந்து போவா, கொஞ்சம் அந்த மாட்டு வண்டியில போவா, டைம் எடுக்கும். அப்ப போற வழியில பலராம் விப்ரான்னு அவ அப்பாவோட வீட்டுல தங்கிட்டு, அது எந்த அந்த எங்க இருந்தாங்க அவங்க? ஜஜிகிராமாங்கிற ஊர்ல இருந்தாங்க அவங்க. When they arrived in Puri, Chaitanya Das and his wife paid their obeisances to Mahaprabhu. Chaitanya Das யாரு? இந்த இவர் ஸ்ரீனிவாஸ் ஆச்சார் இன்னும் பிறக்கல. அவர் பிறக்கிறதுக்கு வேண்டி இவ வந்து ஆசைப்பட்டு இருக்கா, இவங்க குழந்தை இருந்தா நல்லா இருக்குமேனு. இவ 2 பேரும் அங்க போயிட்டு பிரபு சைத்தன்ய மகாபிரபுக்கு நமஸ்காரம் எல்லாம் பண்ணி, பட் பிஃபோர் தே குட் ஸ்பீக், அவங்க வந்து சொல்லறதுக்குள்ள அந்த சைத்தன்ய மகாபிரபுக்கு தெரிஞ்சு போயிடுது என்னத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. The Lord, Lord himself said, understanding their desire, Jagannath Deva will surely fulfill all your desire. இந்த ஜெகநாத்துக்கு வந்திருக்கீங்க, உங்க மனசுல என்ன ஒரு என்ன ஆசை வச்சு வந்திருக்கீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு. The other devotees were curious. அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப அதிசயமா இருக்கு, இது என்ன இதுக்கு எப்படி தெரிஞ்சது, மனசுல இருக்கிறது எப்படி தெரிஞ்சதுன்னு. About what desire Mahaprabhu was talking about, என்ன எதை பத்தி பேசுறேன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. And they asked his servant கோவிந்தான்னு ஒரு பணியாள் இருந்தா, அந்த பணியாள்கிட்ட கேட்டோன்னு என்னது எப்படி தெரிஞ்சது சைத்தன்யாக்கு அப்படின்னு. பட் பிஃபோர் ஹி குட் சே எனிதிங், மகாபிரபுவே அவரே வந்து சொல்லிட்டார், கோவிந்தாட்ட சொல்றார். அண்ட் கிவ் ஹிம் an answer. Chaitanya Das desires to have a son. எனக்கு இந்த தெரியும், அவருக்கு வந்து ஒரு பிள்ளை வேணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு. Indeed his wife will give birth to a jewel. கண்டிப்பா ஒரு குழந்தை பிறக்கும். ஒரு ஜுவல்னாக்க நல்ல ரத்ன மாணிக்கம் மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும். அவனுக்கு வந்து என்ன பேரு வைக்கலாம்? ஸ்ரீனிவாசங்கிற பேரு வைப்பாங்க. He will be manifest form of my love. என்னோட ஃபுல் வந்து
லவ் பொட்டன்சி, என்னோட ஃபுல் லவ் பொட்டன்சி அவங்க கிட்ட இருக்கும். ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கும். அண்ட் வில் பி நான் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் மீ. நான் இப்ப வந்து எப்படி என்ன கொண்டாடுறீங்களோ, என்கிட்ட எவ்வளவு நற்குணங்கள் இருக்கோ அது போல அவங்ககிட்டயும் இருக்கும். He will increase everyone's enthusiasm for devotion. எல்லாரும் அவன் வந்து அவனோட அந்த சங்கத்துல இருக்கும்போது என்னது பக்தியும் கூடி வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா இருக்கும். Through Rupa and others, I will bring scriptures into the world, and through Shrinivasa shall distribute them. நான் என்ன பண்ணுவேன் அப்படி பிரபுஜி என்ன சொல்றார், சைத்தன்ய பிரபுஜி, நான் வந்து ரூபா அண்ட் ரூபா கோஸ்வாமி அண்ட் வேற நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ சனாதன கோஸ்வாமி இவெல்லாம் இருந்தாங்களே, பட்டா கோஸ்வாமி இவெல்லாம், அவங்கள்ட்ட எல்லாம் வந்து நான் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் எழுதி அது வந்து பரப்புறதுக்கு ஸ்ரீனிவாஸ் தான் வந்து அதெல்லாம் பரப்புறதுன்னா என்னது டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாருக்கும் அந்த நாலேஜ் கிடைக்கிற போல இவன் வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். At that time, Lord called Govinda and said in a deep voice, அதே தான் திரும்பி போட்டிருக்கு. பக்தி அது இது பக்தி ரத்னாகரில் இது கொடுத்திருக்கு. Once they had received Mahaprabhu's blessings, Chaitanya Das and his wife returned to his home, and when the auspicious moment came, a son was born to them. Chaitanya Das immediately offered the child to Mahaprabhu. வந்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்க வந்து கர்ப்பம் தரிச்சு அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துடுச்சு. offered the child to Mahaprabhu. Mahaprabhu என்ன சொல்ல காணிக்கையா உங்களோட ஆசீர்வாதத்தை நாங்கள் ஒரு குழந்தையை பெற்றோம். The child went through the usual rituals of the first feeding of the அன்னப்பிரஷ்னம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் நல்லா நடத்திட்டு இருந்தாங்க. அது மாதிரி அந்த டைம் வந்தோடனே அன்னப்பிரஷ்னம் என்ன, பேரிடல் என்ன, தலைமுடி வெட்டுதல் என்ன, இது மாதிரி நிறைய ரிச்சுவல்ஸ் இருக்குமே, அதெல்லாம் கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. All the local associates of Mahaprabhu, such as Govinda Ghosh and the residents of Srikanda, Narahari, Raghunandan, poured down affectionate blessings on the child. எல்லாரும் அவங்க மகாபிரபு என்ன பாக்கி எல்லாரும் அவங்க சர்வெண்டா இருந்த கோவிந்தா கோஷ், அப்புறம் ரெசிடென்ட்ஸ் அந்த பக்கத்துல இருக்கிற வசிக்கிற ஸ்ரீகண்டா, நரஹரி, ரகுநந்தன் இவ எல்லாருமா அந்த குழந்தை பிள்ளை ரொம்ப ஆசையும் பாசமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவருடைய ஏர்லி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் போட்டிருக்கு. அதெல்லாம் நமக்கு படிக்க வேண்டாம். அவர் கிராமர் படிச்சார், லிட்ரேச்சர் படிச்சார், பொயட்டிக் தியரி ஃபார் தனஞ்சியா எல்லாம் இதெல்லாம் படிச்சார். ரொம்ப நல்ல இவரா திகழ்ந்தார் அவர். ஓகே, ஐ திங்க் அதுக்கப்புறம் ஒன்னும் நிறைய அதுக்கப்புறம் பாஸ்ட் டென்ஸ் பார்த்தேன், பாஸ்ட் டென்ஸ் நிறைய. ஐ திங்க் திஸ் இஸ் த பேஸ். ஜெயலட்சுமி மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி, 5:30 மணிக்கு. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, 5:30 மணிக்கு வகுப்பு இருக்கு இல்லையா? ஓகே, இப்பதான் பார்த்தேன். ஓகே, நம்ம வந்து இது ஸ்டாப் பண்ணி ஸ்டார்ட் திஸ். ருக்மிணி மாதாஜி வந்துட்டாளா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், இது வந்து அதுதான் ஆரம்பம். அப்ப நம்ம வந்து இந்த ஸ்லைட்ஸ்க்கு போலாம். தெரியறது இல்லையா? ஸ்லைடு தெரியறது இல்லையா? ஹரே கிருஷ்ணா, யாரா ஒருத்தர் சொல்லுங்க. தெரியாது மாதாஜி. ஓகே, ஆனா இதுல வந்து இப்ப நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். ஏன்னா நான் ஒரு வாட்டி கூட செக் பண்ணல. ஒன்லி இந்த ஒரு ஸ்டார்டிங்ல ஸ்ரீநிவாஸ் அந்த நீ போட்டிருந்தா அது மாத்திரம் சேஞ்ச் பண்ணி பாக்கெல்லாம் ஒரு இதா இருக்கும். ஓகே, யாரா ஒருத்தர் இப்ப அல்பாபெட்டிக்ல ஆரம்பிக்கலாம். பிரபுஜி ஆரம்பிங்க. ஸ்ரீனிவாச ஆச்சாரியா. ஸ்ரீனிவாச ஆச்சாரியா வங்காளத்தின் மத வரலாற்றில் மிக முக்கியமான நபர்களில் ஒருவர். ஒருவேளை ஸ்ரீ சைத்தன்யா மகாபிரபுவை தொடர்ந்து வந்த தலைமுறையில் மிக முக்கியமான வைஷ்ணவ ஆசிரியர். அவர் முக்கியமாக கோபால பட்டா கோஸ்வாமி மற்றும் ஜீவா கோஸ்வாமியின் புகழ்பெற்ற சீடராக நினைவு கூறப்படுகிறார். பிருந்தாவனத்திலிருந்து வங்காளத்திற்கு கோஸ்வாமிகளின் எழுத்துக்களை வழங்குதல், மன்னர் பிர்கம்பீரை வைஷ்ணவமாக மாற்றுதல் மற்றும் மனோகர் ஷோய் கீர்த்தனை பாணியை உருவாக்குதல் ஆகியவை அவரது சாதனைகளில் அடங்கும். வங்காளத்தில் உள்ள கேதுரியில் நரோத்தமா, ஷியாமானந்தா மற்றும் ஆயிரக்கணக்கான வைஷ்ணவர்கள் கலந்து கொண்ட முதல் கௌரவ பூர்ணிமா விழாவை சைத்தன்யா மகாபிரபு இந்த உலகில் தோன்றியதன் ஆண்டு விழாவை கொண்டாடுகிறார். இணைந்து ஏற்பாடு செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ். ஓகே, அப்ப இப்ப ஸ்ரீனிவாச ஆச்சாரியா இதுல வந்து இப்ப பிறப்பு அதெல்லாம் போடவே இல்லை. That's why I wanted to know. அதனாலதான் அது படிச்சேன். ஓகே, அப்ப வந்து வங்காளத்தில் மத வரலாற்றில் மிகப்பெரிய அவர் வந்து இந்த இதை கல்ட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்றதுக்கு ரொம்ப அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கார். மதம், அந்த மதத்தை வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு.
முக்கியம் அந்த நிறைய பேர் பண்ணியிருக்கா. அதுல வந்து இவரும் ஒருத்தர். ஒருவேளை சைத்தன்ய மகாபிரபுவை தொடர்ந்து வந்த தலைமுறையில் மிக முக்கியமான வைஷ்ணவர் இவரும் ஆகும். வைஷ்ணவ ஆசிரியர் இவர் அந்த மாதிரி திகழ்ந்திருக்கார். அவர் முக்கியமாக யாரு பார்த்தோமே கோபாலபட்ட கோஸ்வாமி மற்றும் ஜீவ கோஸ்வாமிக்கு ரொம்ப அவளுக்கு வந்து சீடரா இருந்து அவ எல்லாம் ஸ்ப்ரெட் பண்றதுக்கு நம்ம நாம ஜபமா இருக்கட்டும், அவ ஸ்கிரிப்சர்ஸா இருக்கட்டும், எல்லாம் இப்பெல்லாம் இன்னைக்கு நம்ம கையில சைத்தன்ய சரிதாமிரதா இருக்கு, அதை பத்தி படிக்கிறோம்னா எல்லாம் இவாளோட இது கிருபைனாலதான். ஏன்னா யாரோ எதிர்க்கா அதெல்லாம் பிரச்சாரம் பண்ணலன்னு எப்படி தெரியும் இல்லையா? சோ இவாள்லாம். ஆனா யாருக்கு சீடரா இருந்திருக்கா? ஜீவ கோஸ்வாமிக்கும் கோபாலபட்ட கோஸ்வாமிக்கும் சீடரா இருந்து அவர் நிறைய அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கார். பிருந்தாவனத்திலிருந்து வங்காளத்திற்கு கோஸ்வாமிகள் எழுத்துக்களை வழங்குது. ஆனா அங்கேருந்து எல்லாம் கொண்டு வரணும். பிருந்தாவனத்துல இருந்து வங்காளத்துக்கு வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அப்புறம் அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் மன்னர் பிர்ஹம் பீர் அவரை வந்து வைஷ்ணவா மாத்திருக்கா. வந்து இதெல்லாம் கொண்டு போறா. அது அந்த ஸ்டோரியில இருக்கு. என்னது எழுதின புக்ஸ் எல்லாம் ஒரு பெட்டியில போட்டு எல்லாருமே போறாங்க, மாட்டு வண்டியில போயிட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரு அஸ்ட்ராலஜர்னா என்னது, இந்த குறி வச்சு சொல்லுவாங்களே என்ன நல்லது நடக்கும், இப்போ ஒரு கெட்ட சகுனம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அஸ்ட்ராலஜர் ஜோசியன். அப்ப அந்த ஜோசியன் வந்து இந்த ஒரு மன்னர் வந்து எப்பவுமே கேட்டு இருப்பான். அந்த மன்னர் பேரு நான் படிக்கல, படிச்சு மறந்து போயிட்டேன். அவர் கேட்கிறார். அப்ப அவர் சொல்ற இந்த வழியா வந்து ஒரு நல்ல பொற்காசுகள் ரொம்ப ஒரு ஜுவல்ஸ் ரொம்ப என்னது விலை மதிக்க கூடிய ஒரு இது வந்து யாரோ எடுத்துன்னு போறாங்க. சோ உங்களுக்கு வந்து நீங்க அதை வந்து கடத்தி வச்சு அந்த மன்னருக்கு இந்த மாதிரி சொல்றாங்க. ரொம்ப பொக்கிஷம், ஒரு பெரிய பொக்கிஷம் வருது அப்படின்னு. ஓஹோ அப்படியா, அப்ப யாரு பாக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வழி மறித்து அது மாதிரி ஏற்பாடு பண்றேன். அங்க பார்த்தா நிறைய இந்த மாதிரி மாட்டு வண்டியா போறது. எல்லாரும் ராத்திரி நேரம் எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்கா. அப்போ எல்லாரும் தூங்கதானே சரி, நமக்கு சௌரியமா படுத்துன்னு பார்த்தா அங்க ஒரு நல்ல பெட்டி இருக்கு. அந்த பெட்டியெல்லாம் அவங்க தூங்குறதுக்கு அவள் மத்தியில இருந்து எடுத்துன்னு வந்து அவங்க மாளிகைக்கு வந்து எல்லாம் திறந்து பாக்குறாங்க. அதுல எல்லாம் புக்கு தான் இருந்தது. என்னது நீ இன்னும் சொன்ன பெரிய ஜுவல்ஸ் பெரிய பொக்கிஷம்லாம் என்ன சொன்னீங்கன்னு அவர் சொல்ல, இதுவரைக்கும் நான் போட்ட கணிப்பு ஒண்ணுமே தப்பாகலை, அது எப்படி இது தப்பாகும் அப்படின்னு. அப்புறம் தான் உங்களுக்கு புரிஞ்சது, பொக்கிஷம்ங்கிறது வெறும் ஜுவல்ஸும் முத்தும் மாணிக்கும் அது மாத்திரம் இல்லை, இந்த எழுத்துக்களே அது அவ்வளவு பொக்கிஷம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு என்னது விலை மதிப்பு அந்த மாதிரி ஒரு ஐட்டம் அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்புறமா ரியலைஸ் பண்ணுங்க. சோ இது பிர்ஹம்பீர் அது இருக்கலாம். எனக்கு வந்து இங்கதான் இந்த பேர் பார்த்தேன், அந்த இதுல போடல. சோ பிர்ஹம்பீர் வந்து அப்போ அந்த அவரையும் வந்து நல்ல பக்தரா ஆக்கி மாற்றுதல் அதையும் பண்ணியிருக்காரு. மற்றும் மனோகர் ஷோய் அந்த மாதிரி ஒரு கீர்த்தனை ஒரு பாணியில இவங்கெல்லாம் சைத்தன்ய சரிதாமிரத்திலே நினைப்ப ஒரு மாதிரி இருக்கும் அவங்க பாடுறது. பகவத்கீதை ஒரு மாதிரி சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இது பாகவதம் ஒரு மாதிரி சொல்லுவோம். அது அந்த சைத்தன்ய சரிதாமிரத்திலும் இதெல்லாம் வந்து ஸ்லோகம் வந்து ஒரு பாணி இருக்கும். அது மாதிரி ஒரு டைப் ஆஃப் டியூன்ல தான் அவங்க சொல்லுவாங்க. இப்போ இவங்க கீர்த்தனை வந்து இயற்றுறதும் எப்படின்னா ஒரு டைப் வந்து மனோகர் ஷோய் கீர்த்தனை எல்லாம் அந்த பாணியை உருவாக்குதல். அந்த பாணியிலேயே வந்து இந்த போயம்ஸ் எல்லாம் உருவாக்கி கீர்த்தனைகள்லாம் உருவாக்கி அவர் இந்த நிறைய இந்த மாதிரி சாதனைகள்லாம் பண்ணியிருக்கார். ஆகியவை அவரது சாதனைகளில் அடங்கும். அப்புறம் வங்காளத்தில் உள்ள கேத்துரிங்கிற ஒரு இடத்துல நரோத்தம சியாமானந்தா மற்றும் ஆயிரக்கணக்கான வைஷ்ணவர்கள் கலந்து கொண்ட முதல் கௌர பௌர்ணிமா ரொம்ப ஃபேமஸ். கௌரானா தெரியல, நம்ம இவர் சைத்தன்ய மகாபிரபு அவரோட பேர்ல இத பூர்ணிமா விழாவை ரொம்ப கிராண்டா கொண்டாடி இருக்காங்க அவங்க ஃபர்ஸ்ட் டைம். இது சைத்தன்ய மகாபிரபு இந்த உலகில் தோன்றியதான ஆண்டு விழா. அவரை வந்து அப்பியரன்ஸ்லயே நம்ம சொல்றோம் இல்லையா, அதை வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஆனா இவங்களும் வந்து இணைந்து அவ கூட இணைந்து இவங்களும் ரொம்ப கிராண்டா வந்து கொண்டாடினாங்க. எஸ், அடுத்தது யார் படிக்க போறாள்? பபிதா மாதாஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. அவங்க பாஸ்ட போய் சொல்றேன் இந்த வேலை பண்ணாம. ஓகே மாதாஜி. ஸ்ரீனிவாச ஆச்சாரியரின் பெற்றோர் பிராமண கங்காதர பட்டாச்சாரியாவும் அவரது மனைவி லக்ஷ்மி பிரியாவும் வங்காளத்தின் பர்த்வான் மாவட்டத்தில் கங்கை கரையில் உள்ள சக்கந்தி என்ற சிறிய கிராமத்தில் வசித்து வந்தனர். பெரிய பக்தராக இருக்கும் குழந்தையை வளர்க்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் ஸ்ரீனிவாசன் பிறக்கும் வரை அவர்கள் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருந்தனர். கங்காதரா தானே தங்க அவதாரம், சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ ராதா மற்றும் கிருஷ்ணரின் அவதாரம் என்று வேதங்களில் முன்னறிவிக்கப்பட்ட பெரிய பக்தர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் தங்க அவதாரம் சைத்தன்ய மகாபிரபு. இது சம் வேர்டிங்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு. இவர் வந்து பெரிய பக்தர். யாருடைய பக்தர்? தங்க அவதாரமான சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீராதா. அப்படி எல்லாம் வேர்டிங்ஸ் எல்லாம் அந்த கூகுள்ல போட்டா இந்த மாதிரி எல்லாம் வரும்.
அது கரெக்ஷன் பண்றதுக்கு நேரம் இல்லை. ஓகே, இதுல வந்து இதே தான் இப்ப நம்ம படிச்சோமே. பிராமணர் யாரு? கங்காதர பட்டாச்சாரியா, அவர் மனைவி லட்சுமி பிரியாவுக்கும் இன்னும் பிறக்கலை. ஆனா ரொம்ப வருஷமா அவ வந்து குழந்தை இல்லாம இருந்தா. அவருக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்து நமக்கு ஒரு பிள்ளை இருந்தா சௌரியமா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்ச உடனே நம்ம இது சைத்தன்ய மகாபிரபுவோட ஆசீர்வாதத்துல ஒரு ஸ்ரீனிவாசன் பிறந்தார். அப்போ கங்காதர வந்து என்னது, சைத்தன்ய மகாபிரபு அவர் யாரு? ஸ்ரீ ஸ்ரீ ராதா மற்றும் கிருஷ்ணரின் அவதாரமாக தங்க அவதாரமான சைத்தன்ய மகாபிரபுவோடு தூய பக்தர், முன்னறிவிக்கப்பட்ட பெரிய பக்தராக இவர் விளங்கினார். அதனாலதான் அவருக்கு வந்து சைத்தன்யதாஸ்னு பேர் வந்து கொடுத்த. அப்புறமா இன்னும் இருக்கு அதுல. சாரி நான் கிளிக் பண்ணல. ஓகே, இதையும் படிச்சிருக்கோம். பவிதா மாதாஜி படிக்கிற மாதாஜி. இருப்பினும் 1510 ஆண்டில் பிரிவினை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன் வாழ்வின் இறைவனை தரிசிக்க நவதீபத்திற்கு புறப்பட்டார். 7 மைல்களுக்கு பிறகு கத்வா கிராமம் வரை நதியா சைத்தன்யா மகாபிரபுவின் நிமாய் அந்த கிராமத்திலேயே துறந்த வாழ்க்கையை முறையான சந்நியாசத்தை பெறுகிறார் என்பதை அவர் அறிந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது படிச்சோம், அப்பதான் அது புரியுது. நதியா கிராமம், நதியாங்கிற அந்த இடத்துல கட்வா கிராமம் இருக்கு. நதியா வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட், அதுல வந்து கட்வா கிராமத்துல வந்து இவர் யாரு சன்னியாசம் எடுத்துட்டார். யாரு? நம்ம சைத்தன்ய மகாபிரபு. அது கேட்டு இவருக்கு ரொம்ப அது வந்து இதா எடுத்து பொறுத்து கொள்ள முடியவில்லை அவரால். அது வந்து பொறுத்து எப்போ 15 மந்த் வருது 1510 ஆண்டு அவர் வந்து அந்த துறவுரா மேற்கொண்டது வந்து இவரால பொறுக்க முடியவில்லை. ஸ்ரீனிவாசனே தோற்றம். அப்புறம் குழந்தை பிறக்கிறார். எஸ், நெக்ஸ்ட் இயர் படிக்கிறாள். ஒரு நிமிஷம். எங்கெல்லாம தொடக்க தீபா செல்வன் மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. தீபா செல்வா மாதாஜி இல்ல பத்தியா? ஜெயஸ்ரீ மாதா படிக்க முடியுமா? இருமல் இருக்கே. படிக்கிறேன் மாதாஜி. ரொம்ப இருமல் வந்தது. ஸ்ரீனிவாசனின் தோற்றம். சக்கந்தியில் தம்பதியருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு ஸ்ரீனிவாசா என்று பெயரிட்டனர். அவர் 16ஆம் நூற்றாண்டின் 2வது அல்லது 3ஆம் தசாப்தத்தில் வைசாக மாதத்தில் ஏப்ரல் மே புனிதமான முழு நாளில் பிறந்தார். லக்ஷ்மி பிரியாவின் தந்தை கற்றறிந்த ஜோதிடரான பலராம விப்ரா மகிழ்ச்சியான தம்பதியரிடம் தங்கள் மகன் ஒரு மகா புருஷன், தெய்வீக சக்தி பெற்ற ஆத்மா என்று கூறினார். சிறுவனுக்கு அகன்ற மார்பும் நீண்ட நேர்த்தியான மூக்கும் இருந்தது. அவனது அழகான கண்கள் தாமரை இதழ்கள் போல நீண்டிருந்தன. பகவான் சைத்தன்யரை போலவே அவர் உருகிய தங்கத்தை போன்ற உடல் பிரகாசத்தையும் முழங்கால் வரை நீட்டிய கைகளையும் கொண்டிருந்தார். வழக்கப்படி சைத்தன்ய தாசாவும் லக்ஷ்மி பிரியாவும் பிராமணர்களுக்கு தொண்டு செய்தனர். மேலும் பிராமணர்கள் குழந்தையை ஆசீர்வதித்தனர். ஹரே கிருஷ்ணா. வந்து இந்த தம்பதியருக்கு வந்து ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அவரோட எல்லாம் அங்காபயம்ல எப்படி சைத்தன்ய மகாபிரபு மாதிரி எல்லாம் அந்த இது கையெல்லாம் நீளமா இருக்கும், கண்ணெல்லாம் நல்ல ப்ராடை. பகவானுக்கு அப்படிதான் ஒரு வர்ணனுக்கு கொடுப்பா இல்லையா? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு அப்படிதான் சொல்லுவா. கையெல்லாம் ரொம்ப நீளமா இருக்கும், நல்ல டால, நல்ல பர்சனாலிட்டி. கையெல்லாம் நல்லா நீண்டிருக்கும், கால் முட்டுக்கு கீழே அப்படி கை போகுமா, அவ்வளவு வந்து நல்ல பர்சனாலிட்டியா இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் கிருஷ்ணரோட இதுதானே இல்லையா? அப்போ அந்த தம்பதியருக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அப்புறம் என்னது 2வது அல்லது 3வது அவர் எப்ப பிறந்தாருன்னு, இந்த வைசாக்கு நம்ம சொல்ல இந்து கேலண்டர் வைசாக்குனாக்க ஏப்ரல் மே அந்த டைம்ல. நம்மளோட என்ன வருது? சித்திரையா? ஆமா, சித்திர மாசம். சித்திர மாசத்துல அவர் பிறந்தார். மிதமான முழு நிலவு பௌர்ணமி அன்னைக்கு அவர் பிறந்தார். அப்ப அந்த ஜோதிடர்கள் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு குழந்தை பிறந்த இது ரொம்ப நல்ல ஆஸ்பிஷியஸ் டைம்ல பிறந்திருக்கு தெய்வம். அப்ப அந்த குழந்தை எப்படி மகன் ஒரு மகா புருஷனா திகழ்வான், தெய்வீக சக்தி பெற்ற அவர் வந்து ஆத்மா அப்படின்னு. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி அந்த கிரேஸும் கிடைச்சிருக்கு. இவன போனாலே பூரியில போயிட்டு அந்த மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபுவோட ஆசீர்வாதம் கிடைத்திருக்கு. அவர் சிறுவனுக்கு என்னது அகன்ற மார்பு, அவரோட எல்லாம் அந்த அங்காவயங்கள்லாம் கொடுத்துருக்கீங்க. அண்ட் பிராமணர்கள் எல்லாம் தொண்டு செய்தல். இவெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப பிராமணருக்கெல்லாம் இதெல்லாம் என்ன டொனேஷன் மாதிரி எல்லாம் கொடுத்து எல்லாம் சேவை பண்ணிட்டு இருக்கும்போது அவளும் வந்து குழந்தைக்கு வந்து நல்லா ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதாஜி. அது சக்கந்தினா என்னது மாதாஜி? ஒரு ஊரா? இடம்போட பேரு. இடத்தோட பேரு. இடத்தோட பேரு. அதான் இது மாத்திரம் படிச்சா புரியாதுன்னு சொல்லிட்டு அதை படிச்சேன். அதோட சக்கரன்னு இன்னும் காணவே இல்லை. வேற ஏதோ ஒரு பேர் இருக்கும் தமிழ் வேற. அதை விட ஓகே. வந்துட்டாங்களா தீபா செல்வம் மாதாஜி? இல்ல வரல. நிவேதிதா மாதாஜி படி. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீனிவாச ஆச்சாரியார் தனது பெற்றோரிடம் பக்தி கொண்டவர். மகாபிரபுவின் தெய்வீக மற்றும் ராதை மற்றும் கிருஷ்ணரின் மகிமைகள். அது தெரியல மாதாஜி.
தெய்வீக மகிமைகள் மற்றும் ராதை மகிமை மற்றும் ராதை மற்றும் கிருஷ்ணரின் பிருந்தாவன பொழுதுபோக்கை அவரது தந்தையிடமிருந்து கேட்கும் அதிர்ஷ்டம் அவருக்கு இருந்தது. அவர்கள் இருவரும் அந்த ஆழ்நிலை தலைப்புகளை பற்றி விவாதிக்கும் போது ஒரு பரவச நிலைக்கு செல்வார்கள். சீனிவாசனின் தாயார் அவருக்கு கீர்த்தனை பயிற்சி அளித்தார். அவர் தனஞ்சய வித்யா வஸ்பதியிடம் இலக்கணம், இலக்கியம் மற்றும் கவிதை கோட்பாடுகளை படித்தார். மேலும் இந்த பாடங்களில் விரைவாக தேர்ச்சி பெற்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அங்க இது வந்தோடனே நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் படிச்சார் போனார் வந்தார் தான் இருக்கும். அது நம்ம இதுலயே இருக்கே. இனிமே வந்து நமக்கு டீப் ஸ்டடி பண்ண வேண்டாம். ஜஸ்ட் கோ த்ரூ இங்க இருந்தே பண்ணலாம். இப்ப ஸ்ரீனி இந்த நீ வருது. அப்ப நான் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் நான் இந்த நீ எடுத்து காப்பி பண்ணி அதை போட்டுட்டு இருந்தேன். அது ஃபர்ஸ்ட் ஒரு பேஜ்ல பண்ணேன். அப்புறம் எனக்கு நேரமே இல்லை. ஸ்ரீனிவாச ஆச்சாரியா அவ ரொம்ப நல்ல குழந்தையா இருந்து பெற்றோர்கிட்ட நல்ல பக்தியா இருந்து அந்த மாதிரி நல்லா இதா இருந்துன்றதா. அண்ட் தெய்வீக மகிமை மற்றும் அவருக்கு வந்து மகாபிரபுவின் தெய்வீக மகிமைகள் மற்றும் ராதை மற்றும் கிருஷ்ணரின் பிருந்தாவன பொழுதுபோக்கை அவரது தந்தையிடமிருந்து கேட்கும் அதிர்ஷ்டமும் அவருக்கு இருந்தது. அதனால அப்பெல்லாம் அதுதான் இல்லையா, பகவானோட ஸ்டோரி எல்லாம் சொல்லி கிருஷ்ணர் ராதையை பத்தி எல்லாம் அப்பாட்டே கேட்டறிந்தார். அவர்கள் இருவரும் இந்த ஆழ்நிலை தலைப்புகளை பற்றி விவாதிக்கும் போது ஒரு பரவச நிலைக்கு செல்வார்கள். சீனிவாசனின் தாயார் அவருக்கு கீர்த்தனை பயிற்சி எல்லாம் வந்து அது பகவானை பத்தி எல்லாம் பேச நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுறது இல்லையா. இப்ப அவ வந்து குழந்தைய அந்த மாதிரி எல்லாம் பேசி வளர்த்துறான். டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த பரவச நிலைக்கு அவங்க வந்து போயிடுவாங்க கிருஷ்ணரோட ஸ்டோரி எல்லாம் சொல்லும்போது. அப்ப சீனிவாசனின் தாயார் கீர்த்தனை எல்லாம் வந்து சொல்லி கொடுத்து அந்த குழந்தைய வளர்த்துறா. அவர் தனஞ்சய வித்யா அங்க போயிட்டு கிராமர் படிக்கிறாங்க. தனஞ்சய வித்யா வாசஸ்பதி அவர்கிட்ட போய் இலக்கணம், இலக்கியம் மற்றும் கவிதை கோட்பாடுகளை படித்தார். மேலும் இந்த பாடங்களை விரைவாக தேர்ச்சி பெற்றார். அப்பெல்லாம் இதுதானே இல்லையா, குருகுலம்னா இந்த மாதிரி எல்லாமே சொல்லி படிச்சு எல்லாம் பண்ணுவார். ஸ்ரீனிவாசனின் இளமை பருவம். இப்ப இளமை அவரை வந்தாச்சு, அவருக்கு கொஞ்சம் பெரியவராயிட்டார். இப்போ நிவேதித்த மாதாஜி ருக்மிணி மாதாஜி படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா தீபா செல்வன்? இங்க நீங்க ஓடி போயிடுறீங்க நடுநடுல. 4 கொஞ்சம் கேட்டுட்டே என்னாச்சு, கொஞ்சம் பிஸியா இருக்கீங்களா? படிக்க முடியுமா? படிக்க மாதாஜி. சீனிவாசரின் இளமை பருவம். லட்சுமி பிரியா குழந்தையின் காதுகளில் பகவான் சைத்தன்யரின் மகிமைகளை தொடர்ந்து பாடுவார். மேலும் ஒரே ஒரு நிமிஷம், இதெல்லாம் கொஞ்சம் கிளிக் பண்ணா போயிடுது. படிங்க. மேலும் மெல்லிசை ஒலிகள் அவரை மகிழ்ச்சி அடைய செய்தன. சீனிவாசர் வளர்ந்தவுடன் சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ராதா கிருஷ்ணர் நாமங்களை உச்சரிக்க கற்றுக்கொண்டார். சீனிவாசர் என்று அழைக்கப்படும் இந்த சிறிய பிறை சந்திரன் விரைவில் வளர்ந்து சக்கந்தியில் மிகவும் பிரகாசமாக மற்றும் அழகான பையனாக அறியப்பட்டார். மதம், தர்க்கம், கவிதை, அரசியல், அறிவியல், இலக்கணம் மற்றும் ஆயுர்வேதம் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அது இதாயிடுச்சு, ஸ்கிரீன் வேற. ஆமா ஒரு நிமிஷம் இருங்கோ, ஒரே ஒரு நிமிஷம். வேத கற்றலின் அனைத்து பிரிவுகளையும் கற்பித்த புகழ்பெற்ற தனஞ்சய வித்யா வாசபதியின் கீழ் அவர் பயின்றார். பிரேம விசாலத்தின் கூற்றுப்படி தனஞ்சய வித்யா வசபதி ஸ்ரீ நாவஷருக்கு கற்பிக்க தன்னிடம் எதுவும் இல்லை என்று அவரை கல்வியின் அனைத்து துறைகளிலும், குறிப்பாக கல்வியின் தெய்வம் ஸ்ரீனிவாசரின் கனவில் தோன்றி அவரை கல்வியின் அனைத்து துறைகளிலும் குறிப்பாக வேதங்களின் தேர்ச்சி பெற செய்வேன் என்று கூறியதாகவும் பிரேம விலாசம் கூறுகிறது. இருப்பினும் ஸ்ரீனிவாஸ் என்ன இல்லையா, நீங்க நானே படிச்சு போறேன் மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ப்ராப்ளம். ஓகே. இருப்பினும் ஸ்ரீனிவாசர் தனஞ்சய வித்யாச வசஸ்பதியின் பரிசு மாணவர் என்று அறியப்பட்டார். மேலும் அவர் சக்கந்தின் பெருமையாக இருந்தார். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்குன்னா, லட்சுமி பிரியா குழந்தைக்கு ரொம்ப நல்லா வளர்த்துறா. கீர்த்தனம் எல்லாம் பாடி அதெல்லாம் பண்ணி சொல்லி கொடுத்து மகிமைகள், பகவான் சைத்தன்யோட மகிமைகள் எல்லாம் சொல்லி அவரை வந்து மெல்லிசை ஒலிகள் அவரை மகிழ்ச்சி அடைய செய்தன. அந்த மாதிரி கீர்த்தனம் எல்லாம் படித்து அந்த ஒலி நல்ல மெலோடியஸ் வாய்ஸ் எல்லாம் பேசும்போது ரொம்ப அதெல்லாம் பிடிச்சு போயிடுத்து. அவர் ஸ்ரீனிவாசன் வளர்ந்தவுடன் சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ராதாகிருஷ்ணன் நாமங்களை உச்சரிக்க கற்றுக்கொண்டார். அப்ப இந்த சின்ன வயசுல இருந்து அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தோம். இதுதான் நம்ம வந்து குழந்தைகளுக்கு சின்னதுல இருந்து எண்ணத்தை போட்டு வளர்த்துறோமோ அது அப்படிதான் வளரும். சோ அந்த நாமம் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தும் போது அந்த குழந்தை அந்த மாதிரி நல்ல பக்தியில ரொம்ப இதா வந்தார்.
ஸ்ரீனிவாசர் என்று அழைக்கப்படும் அந்த சிறிய பிறைச்சந்திரன் அவருக்கு ஒரு சும்மா ஒரு செல்ல பேர். அந்த மாதிரி வந்து தங்கமே கண்ணே முத்தே மாணிக்க மேல சொல்றேன். அந்த மாதிரி சிறிய பிறைச்சந்திரன் விரைவில் வளர்ந்து சக்கதி மிகவும் பிரகாசமாக மற்றும் அழகான பையனாக அறியப்பட்டார். அப்புறம் என்னெல்லாம் படிச்சார் அவர்? மதம், தர்க்கம், கவிதை, அரசியல், அறிவியல், இலக்கணம் எல்லாத்தையும் ஆயுர்வேதம் உட்பட எல்லாத்தையும் ரொம்ப நன்னா வந்து அதுவும் என்னது அனைத்து பிரிவுகளையும் கற்பித்த புகழ்பெற்ற தனஞ்சய வித்யா வச்சஸ்பதியும் கீழ் அவர் பயின்றார். நல்ல பேர் போன ஒரு தனஞ்சய வித்யா வச்சஸ்பதியில இவர் வந்து அவர் கற்றுன்றார். இப்ப ஒரு நாளைக்கு என்ன எடுத்த பிரேம விலாசத்துல ஒரு கூற்றுப்படி அதுல எழுதியிருக்கு. தனஞ்சய வித்யா வச்சஸ்பதி சொல்றார், இனிமே வந்து உனக்கு நான் சொல்லி கொடுக்க மாட்டேன், ஒண்ணுமே இல்லை என்கிட்ட, பாக்கி ஒண்ணும் இல்ல, நீ என்கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீ படிச்சாச்சு, அந்த மாதிரி ஆயிடுத்தோம். சோ கல்வியின் தெய்வம் ஸ்ரீனிவாசனை கனவில் தோன்றி அவரை கல்வியின் அனைத்து துறைகளிலும் குறிப்பாக வேதங்களில் தேர்ச்சி பெற செய்வேன் என்று கூறியதாகவும் பிரேம விலாசம் பிரேம விலாசம் அந்த ஒரு புக்கு அதுல கொடுத்திருக்கு. இதெல்லாமே கொடுத்திருக்கு. அவர் இவரோட கனவுல வந்து அந்த அவரை கல்வியின் அனைத்து துறைகளிலும் கனவில் யார் தோன்றினார்? கல்வியின் தெய்வம் இப்ப சரஸ்வதி தோன்றி உனக்கு வந்து இன்னமும் வந்து இதை பத்தி வேதங்கள் அதெல்லாம் கூட நீ படிச்சு தேர்ச்சி பெறுவாய், அதுவும் நான் வந்து உனக்கு அந்த ஒரு இதுவும் கொடுக்குறேன், எனது கிரேஸ் கொடுக்குறேன், நீ அதையும் படிக்கலாம் அப்படின்னு. இருப்பினும் ஸ்ரீனிவாச தனஞ்சய வித்யா வாசஸ்பதியின் பரிசு மாணவர் என்று அறியப்பட்டார். மேலும் அவர் சக்கந்தியில் பெருமையாக இருந்தார். மாதாஜி தர்க்கம்னா என்னது மாதாஜி? தர்க்கம்னா இது அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த டிபேட் அந்த இது நம்ம அத்வைத்தம்ல எல்லாம் உண்டு, நிறைய டிபேட் பண்ணி ஓகே ஓகே. நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? தீபா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி, நான் படிக்கிறேன். படிங்க, நீங்க தான் விட்டு போயிருக்க, படிங்க. சிறிது நேரம் கழித்து சீனிவாசனின் தந்தை இறந்தார். அவர் பக்தரான தந்தையின் சங்கத்தை இழந்தது சீனிவாசனை பெரிதும் பாதித்தது. ஆனால் மற்ற பக்தர்கள் அவரையும் தாயாரையும் தங்கள் துக்கத்தில் ஆறுதல் படுத்த பல முயற்சிகளை மேற்கொண்டனர். சீனிவாசன் தன் தாயை அழைத்து கொண்டு சக்கத்திலிருந்து ஜாதி கிராமத்தில் உள்ள தனது தாய் வழி தாத்தாவின் வீட்டிற்கு சென்றார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் அருகில் உள்ள கண்டாவில் உள்ள நரஹரி சர்க்காரை தரிசிக்க சென்றார். நரகரிடமிருந்து மகாபிரபு தனது பூமிக்குரிய பொழுதுகளை விரைவில் முடித்துக் கொள்வார் என்பதை அறிந்து கொண்டார். இந்த செய்தி ஸ்ரீனிவாசனை அது நிகழும் முன் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற உறுதியை ஏற்படுத்தியது. அவர் விரைவாக சாஜி கிராமாவுக்கு திரும்பினார் மற்றும் பூரிக்கு பயணம் செய்ய தனது தாயிடம் அனுமதி பெற்றார். பின்னர் அவர் வருடாந்திர யாத்திரையில் பக்தர்களுடன் சேர்ந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் பாஸ்ட் டைம் தான், கொஞ்சம் எல்லாம் நடக்கும். சிறிது நேரம் கழித்தப்ப ஸ்ரீனிவாசன் கொஞ்ச நாள்ல என்ன எடுத்து ஸ்ரீனிவாசனோட அப்பா இறந்து போயிட்டார். அந்த துக்கம் தாங்காம அவருக்கு ரொம்ப வந்து மன வருத்தம் வந்து ஆக்சுவலி அந்த சொல்லில் போட்டுட்டு அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கே போறாங்க. ஒருத்தர் அவரோட தெரிஞ்சவாழ்ல இறக்கும் போது இவருக்கு வந்து ரொம்ப மனசு தளர விட்டு நான் இப்ப தற்கொலை பண்ணி இனிமே என்னால இருக்கவே முடியாது, அந்த மாதிரி அதுல போட்டிருக்கு. இதில் போடல லக்கிலி. அப்ப வந்து அப்புறம் எல்லாருமே சமாதானப்பட்டு இல்ல அப்படி எல்லாம் நினைக்காதே அப்படின்னு சமாதானப்படுத்துறாங்க. அப்ப அவரது பக்தரான தந்தையின் சங்கத்தை இழந்தது ஸ்ரீனிவாசனை பெரிய, ஏன்னா அவ அப்பாவோட டிவோட்டி அவர் இருந்திருக்காரு. அவ்வளவு வந்து வீட்டுல வந்து குரூப் சிஷ்யா மாதிரி அந்த அப்பாவும் பிள்ளையும் அப்படி இருந்திருக்காங்க. நிறைய அவர்கிட்ட இருந்து படித்தலாம். அப்ப அந்த இழப்பு அவரால் தாங்கிக்க முடியல, பெரிதும் பாதித்தது. ஆனால் மற்ற பக்தர்கள் அவரது தாயாரையும் தங்கள் துக்கத்தில் ஆறுதல் படுத்த பல முயற்சிகளை மேற்கொண்டனர். எல்லாம் சமாதானப்படுத்தி என்ற ஒரு வரி நான் போனேன். அப்புறம் அவ எங்க போனா ஜாஜி கிராமங்கிற இடத்துல அவ அப்பா அம்மாவோட அப்பா நாங்க தாத்தா வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னு. அப்புறம் அங்க இருந்து கொஞ்ச நாள்ல எங்க ஸ்ரீகண்டா அப்படிங்கிற ஒரு இடத்துல நரஹரி சர்க்காரை இதை பாக்குறதுக்கு போறாங்க. அவர் எல்லாம் டிவோட்டிஸ் தான், ஒருத்தர் ஒரு எக்ஸால்டட் டிவோட்டி. அவரை பார்த்து கொஞ்சம் ஞானம் பெற்று அவரை தரிசிக்க போறாங்க. அங்க போகும்போதுதான் தெரியுது மகாபிரபு தனது பூமிக்குரிய பொழுதுகளை எல்லாம் விரைவில் முடித்து கொண்டு ஆயிடுச்சு. அவரோட வந்து இங்க இந்த காலம்லாம் முடிந்து விட்டது, அந்த மாதிரி ஆக போறது. ஹரே கிருஷ்ணா. யாரு
ருக்மிணி மாதாஜி மியூட் பண்ணிடுறேன். அப்ப அங்க அப்ப தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, ஐயோ அதுக்கு முன்னாடி பிரபுவை போயிட்டு பார்த்து விடலாம். திரும்பி வந்து சைத்தன்ய மகாபிரபு இந்த இது உயிர் இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு அவரை பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பி எங்க ஸ்ரீகண்டாவில போறோம்னு தானே தெரிஞ்சது. அப்புறம் திரும்பி வந்து இதுக்கே வரா ஜிஜி என்னது ஜாஜி கிராமம். இந்த செய்தி ஸ்ரீனிவாசனை அது நிகழும் முன் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற உறுதியை ஏற்படுத்தி அவர் விரைவாக ஜாஜி கிராமத்துக்கு திரும்பினார் மற்றும் பூரிக்கு. அப்புறம் அங்கிருந்து பூரி தனது தாயிடம் அனுமதி பெற்றார். என்னது பூரிக்கு போய் நான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவை போய் பார்க்க போறேன், அவர் வந்து உடலை விட போறார் அப்படின்னு சொன்னோன்னு அவர் வந்து ஓகே அப்படின்னு. பின்னர் அவர் வெள்ளாந்திர யாத்திரையில் பக்தர்களுடன் சேர்ந்தார். அங்க போறதுக்கு முன்னாடி அவரும் போய்விட்டார். அது நிறைய அந்த மாதிரி வந்திருக்கு இவரோட லைஃப்ல. இருப்பினும் திரும்பி அருள்செல்வம் பிரபுஜி படிங்க. அப்படி இருப்பினும் பூரிக்கு வருவதற்கு முன்பு மகாபிரபு தனது லீலையை முடித்து கொண்டார் என்ற செய்தி வந்தது. அந்த செய்தியில் மயங்கி விழுந்த ஸ்ரீனிவாச ஆச்சாரியா சுயநினைவுக்கு வந்தபோது தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தார். இருப்பினும் இறைவன் தானே அவருக்கு கனவில் தோன்றி பூரிக்கு பயணத்தை முடிக்குமாறு கூறினார். பூரியில் ஒரு முறை அவர் மீண்டும் ஒரு கனவில் ஜெகநாத், சுபத்ரா மற்றும் பலராம் மற்றும் சைத்தன்ய மகாபிரபுவை அவரது கூட்டாளிகளுடன் பார்த்தார். ஹரே கிருஷ்ணா. அப்ப அவர் வந்து சரி அவர் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு போறார். அவள்தான் அப்பெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டியா ஒரு இடத்துல இன்னொரு இடம் போனா மாச கணக்கு எடுக்கும், அவங்களுக்கு வார கணக்கு எடுக்கும். ஆனா போறதுக்குள்ள என்னது அவர் வந்து இது உடலை துறந்து போய்விட்டார் தெரிஞ்சோன்னா ரொம்ப அவர் சேட் ஆயிட்டு திரும்பி வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன். யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு என்ன தோணும், தற்கொலை பண்ணிக்கலாம், இனிமே என்னால வாழ முடியாது. அப்புறம் வந்து மயங்கி விழுந்துடுவார். மயங்கி விழுந்து சுயநினைவு வந்த போது தற்கொலை, எனக்கு இனிமே இருக்கவே முடியாது, நான் தற்கொலை செய்துக்கிறேன். திரும்பி எல்லாரும் சமாதானப்படுத்தி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நாள்ல என்ன எடுத்துல இறைவன் யாரு மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபு கனவுல தோன்றி அவர் வந்து நீ வந்து பூரிக்கு பயணம் செல்லு, நீ வந்து நிறுத்தாதே, நீ ஆல்ரெடி பூரி என்ன பாக்குறதானே வந்துட்டு இருக்க இல்லையா, நீ அங்க போ. அங்க வந்து மீண்டும் இது பூரிக்கு வந்து பயணத்தை முடிக்குமாறு கூறினார். பூரியில் ஒரு முறை அவர் மீண்டும் திரும்பி வந்து பூரியில வந்தப்புறம் என்னது திரும்பி கனவுல என்னது தோன்றிட்டு கனவில் ஜெகநாத், சுபத்ரா மற்றும் பலராம் மற்றும் சைத்தன்ய மகாபிரபுவை அவரது கூட்டாளிகளுடன் பார்த்தார். கனவுல வந்து எல்லாரையும் வந்து ஒன்று சேர்த்து அந்த மாதிரி ஒரு வந்து கனவுல அவருக்கு தோன்றினார். இந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு எல்லாரும் அவர் கனவுல அப்படி வந்து தோன்றினார், சகாக்கள் எல்லாம். இது பூரி ஜெகநாத் கோயில். ஹரே கிருஷ்ணா. கதாதர பண்டிதனுடன் சந்திப்பு. நெக்ஸ்ட் பபிதா மாதாஜி. நான் படிக்க மாதாஜி. மகாபிரபுவின் இன்ப சக்தியின் அவதாரமான ஸ்ரீல கதாதர பண்டிட் கோஸ்வாமி அவரை சந்தித்தார். இருவரும் பரவச பெருங்கடலில் மூழ்கினர். ஸ்ரீனிவாச ராயா, ராமானந்தா, பரமானந்த பூரி, ஷிகி மஹிதி, சர்வபௌம பண்டித் வக்ரேஷ்நாத் ஆச்சாரியா, பண்டிட் கோபிநாத் ஆச்சாரியா, கோவிந்தா ஆச்சாரியா ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்றார். ஸ்ரீனிவாசன் திரும்பி வந்த போது அத்வைத ஆச்சாரியா, நித்யானந்தா பிரபு ஆகியோரும் காணாமல் போனதை கேள்விப்பட்டார். மீண்டும் அவர் தனது வாழ்க்கையை முடிக்க முடிவு செய்தார். ஆனால் அவரது துக்கத்தை தணிக்க 2 பிரபுக்கள் அவருக்கு கனவில் தோன்றி அவரது எண்ணத்தை கைவிட செய்தனர். ஹரே கிருஷ்ணா. இது வந்து என்னது இன்ப சக்தி அவரை பார்த்த ஒரு ஆனந்தத்துல என்னது யாரு ஸ்ரீல கதாதர பண்டித் கோஸ்வாமி 2 பேரும் மீட் பண்ணிட்டு ரொம்ப இன்ப கடல்ல மூழ்கி போனார்கள். 2 பேரும் அவ்வளவு ஹாப்பியா ஆயிட்டாங்க. இருவரும் பரவச பெருக்கடலில் மூழ்கினார். அப்புறம் ஸ்ரீனிவாச ராயா, ராமானந்தா, நிறைய கேரக்டர் இருக்கும். அந்த சைத்தன்ய சரிதாமிரத்தை பார்த்தா நிறைய கேரக்டர்ஸ் யாரு என்ன ரிலேஷன் எழுதி வச்சுதான் படிக்கணும். ஸ்ரீனிவாச ராயா, ராமானந்தா, பரமானந்தபுரி, ஷிகி மஹிதி, சர்வபௌம பண்டிட், வக்ரேஸ்வர பண்டிட், கோவிந்தா, சங்கர பண்டிட், கோபிநாத் ஆச்சாரியா ஆகியோரையும் சந்தித்து ஆசை பெற்றார். எல்லாத்தையும் மீட் பண்ணி அவர்கிட்ட ஆசை பெற்றலாம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீனிவாச திரும்பி வரும்போது என்ன எடுத்து திரும்பி அவருக்கு என்ன நியூஸ் வருது, அத்வைத ஆச்சாரியரும் போயாச்சு, நித்யானந்த பிரபுவும் போயாச்சு. திரும்பி அவர் வந்து அப்படி துக்க கடல்ல மூழ்கி அவருக்கு வந்து இனிமே என்னால உயிரோடு இருக்க முடியாது, ஒருத்தரா விட்டு போறாங்க, வாழ்க்கை முடிக்க வந்து முடிவு செய்தார். ஆனா திரும்பி
அவரது துக்கத்தை தணிக்க 2 பிரபுக்கள் அவருக்கு கனவில் தோன்றி அவரது எண்ணத்தை கைவிட செய்தனர். பண்ணாதே. அந்த பிரபுக்கள் யாரு இந்த போர்ல பாக்கலாம் யாருன்னு வந்திருக்கப்பா. அடுத்தது யாரு? தீபா செல்வம் மாதாஜி. இருக்க மாதாஜி. அப்ப என்னாச்சு, நெட் டவுன் ஆயிடுதா? ஆமா மாதாஜி, டவுன் ஆயிட்டே இருக்கு நெட்வொர்க். சரி. கதாதர பண்டிதர், நீங்கள் வந்து உங்களை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். இறப்பதற்கு சற்று முன் சைத்தன்ய மகாபிரபு உனக்கு பாகவதத்தை கற்பிக்க சொன்னார். நீங்கள் ஒரு நாள் பூரிக்கு வருவீர்கள் என்று அவருக்கு தெரியும். மேலும் கிருஷ்ணர் லீலாவை உங்களுக்கு விளக்கும்படி என்னிடம் கேட்டார். கடாதர பண்டிதரின் மகிழ்ச்சி இப்போது இறைவனின் இந்த ஆணையை நிறைவேற்ற முடிந்தது மீண்டும் சோகமாக மாறியது. இளைஞரான ஸ்ரீனிவாசா, இந்த நேரத்தில் என்னால் பாகவதம் கற்பிக்க முடியாது. ஏனென்றால் என் கைவசம் உள்ள கையெழுத்து பிரதிதி அதன் பக்கங்களில் நான் அழுத கண்ணீரால் புரிந்து கொள்ள முடியாதாகி விட்டது என்று அவர் கூறினார். ஸ்ரீ கடாதர வங்காளத்தில் உள்ள நரஹரி சாரஹாவுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தின் மற்றொரு கையெழுத்து பிரதியை பாதுகாக்கும்படி ஒரு செய்தியை அனுப்பினார். நரஹரி மற்றொரு நகல் இருப்பதாகவும் உடனடியாக ஒரு தூது அனுப்பப்பட வேண்டும் என்றும் பதிலளித்தார். கடாதரன் ஸ்ரீனிவாசனையே அனுப்பி சீக்கிரம் வரச் சொன்னான். பகவான் சைத்தன்யரிடம் இருந்து பிரிந்தது சகிக்க முடியாதது. மேலும் அவர் இந்த உலகில் எவ்வளவு காலம் இருக்க முடியும் என்று தெரியவில்லை என்று கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது கடாதர இருக்கு இல்லையா, அது ஆக்சுவலி கதாதர. நம்ம GA தானே போடுறோம், அது தமிழ்ல வந்து விடா DH எல்லாம் போடுறது இல்லை. எனவே சில இடத்துல கதாதர இங்கே கரெக்டா போட்டிருக்கு. கதாதர பண்டிதர் என்ன சொல்றார், நீங்கள் வந்து உங்களை அருமை வந்து இவரை போயிட்டு வந்து தரிசனம் பண்றது போற, இவர் தரிசனம் இருக்கிறது அவரோட ஆசை பண்ணி போறார். ஆஹா, நீங்க வந்துட்டால் எனக்கு முன்னாடி ஐம் வெரி ஹாப்பி, உங்களோட தரிசனம் எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாச்சுன்னு. இறப்பதற்கு முன் சைத்தன்ய மகாபிரபு உனக்கு ஒரு சைத்தன்ய மகாபிரபு வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி உங்களைதான் நினைச்சுட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார்னாக்கா, உனக்கு பாகவதத்தை கற்பிக்க சொன்னார். நீ வந்து சின்ன பிள்ளை தானே, ஒன்னும் யாரு ஸ்ரீனிவாசாச்சாரியர் இன்னும் சின்ன இளைஞனா தான் இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு வந்து பாகவதம் வந்து சொல்லி கொடுக்க சொல்லியிருக்கார். நீங்கள் ஒரு நாள் பூரிக்கு வருவீர்கள் என்று அவருக்கு தெரியும். மேலும் கிருஷ்ணலீலாவை உங்களுக்கு விளக்கும்படி என்னிடம் கேட்டார். யாரு? கதாதர பண்டிட் வந்து இவருக்கு ஸ்ரீனிவாசனுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு இறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்கார். இப்ப கதாதர பண்டிதரின் மகிழ்ச்சி இப்பொழுது இறைவனின் அந்த ஆணையை நிறைவேற்ற முடிந்தது மீண்டும் சோகமாக மாறியது. இதெல்லாம் நினைச்சு சந்தோஷப்பட்டார். ஆனா திரும்பவும் அவர் சோகமாயிட்டார். யாரு? கதாதர பண்டிட். இளைஞரான ஸ்ரீனிவாசா, இந்த நேரத்தில் என்னால் பாகவதம் கற்பிக்க முடியாது. நான் அவர் சொன்னார், கரெக்ட் தான், ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா திரும்பி வந்து சோகமா சொல்றேன், நான் உங்களுக்கு வந்து கற்பிக்க முடியாது. ஏனென்றால் என் கைவசம் என்கிட்ட வந்து நான் எழுதின அந்த அது பிரதி இல்லை. பிரதினா எனக்கு நக்கல் அந்த இது இருக்குமே, கோலையில தான் எப்பெல்லாம் எழுதுவா, அந்த பக்கங்கள் என்கிட்ட இல்லவே இல்லை என்று நான் பிரபு போன அந்த இதுல நான் கண்ணீரால அழுததெல்லாம் அந்த வந்து மேபி பேப்பர் இருந்திருக்கலாம்னா, பக்கங்கள் போட்டிருக்கேன். அதன் பக்கங்கள் நான் அழுத கண்ணீரால் புரிந்து கொள்ள முடியாது. அந்த மாதிரி எழுத்தெல்லாம் மறைஞ்சு போயிடுத்து அப்படின்னு கதாதர. அதனால அவர் ரொம்ப இதாயிட்டார், சோகத்தை போயிட்டார். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காத நிலைமை வந்துடுத்து அப்படின்னு. கதாதர வங்காளத்தில் உள்ள நரஹரி சர்க்கராவுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை மற்றொரு கையெழுத்து பிரதியை பாதுகாக்கும்படி ஒரு செய்தியை அனுப்பினார். அது ஒரு பிரதி வந்து கொடுத்திருக்கார். யார்கிட்ட? நரஹரி சராக்கரா அப்படின்னு தெரியல. நரஹரி மற்றொரு நக்கல் இருப்பதாக உடனடியாக ஒரு தூது அனுப்பப்பட வேண்டும் என்று பதிலளித்தார். அவர்கிட்ட வந்து வேறொரு நக்கல், அதோட வந்து காப்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தார். கதாதரன் ஸ்ரீனிவாசனை அனுப்பி சீக்கிரம் வர சொன்னார். நீ போயிட்டு அந்த வேறொரு காப்பி இருக்கு இல்லையா, அதை கொண்டு வா. பகவான் சைத்தன்யிடம் இருந்து பிரிந்தது சகிக்க முடியாதது. மேலும் அவர் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் இருக்க முடியும் என்று தெரியவில்லை என்று கூறினார். துக்கத்துலதான் இருக்காவா எல்லாருமே, ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு போயிட்டார். ஆனாலும் அவர் சொன்ன ஆணையை நம்ம ஏற்று நடக்கணும். ஆனா நீ போயிட்டு கொண்டு வா, நான் வந்து உனக்கு சொல்லித்தரேன். சைத்தன்யா போனது துக்கம் தான், அது சகிக்க முடியலை தான். இருந்தாலும் நம்ம காரியத்தை பார்க்கலாம். எவ்வளவு காலம் தான் இந்த மாதிரி வருத்தப்பட்டு இருக்க முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நவத்வீப பக்தர்களுடன் சங்கமம். யார் படிச்சாலும் தீபா மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. நவத்வீப பக்தர்களுடன் சங்கமம். நவத்வீபாவில் மாயாப்பூர் ஸ்ரீ சைத்தன்யாவின் இல்லத்தில் ஸ்ரீனிவாசா ஈர்க்கப்பட்டார். அங்கு அவர் இறைவனின் மரியாதைக்குரிய விதவையான விஷ்ணுபிரியா தேவி மற்றும் அவரது மதிப்பிற்குரிய ஊழியர்களான
வம்சிவதனா தாக்கூரா மற்றும் இஷானா பிரபு ஆகியோரை சந்தித்தார். அவர்கள் அனைவரும் ஸ்ரீனிவாசரை ஆசீர்வதித்தனர். மேலும் அவர் அவர்களுடன் பல நாட்கள் தங்கியிருந்தார். பகவான் சைத்தன்யரின் பொழுதுகளை கேட்டார். பொழுதுபோக்குகளே இருக்கணும் இல்லையா? பொழுதுபோக்குகளை. ஆமா. ஓகே. நவத்வீபா திரும்பி என்ன மாயாப்பூர் வந்து சைத்தன்யாவின் இல்லத்திற்கு ஸ்ரீனிவாசர் ஈர்க்கப்பட்டார். திரும்பி அவர் போன நவத்வீப் எங்க இருக்கு? மாயாப்பூர்ல. அங்க போயிட்டு சைத்தன்யாவுடைய இல்லம் இருக்கே, அங்க போயிட்டு போறார். அங்க வந்து அவர் இறைவனின் மரியாதைக்குரிய விதவையான விஷ்ணுபிரியா, அவரோட மனைவி விஷ்ணுபிரியாவை பார்த்து அங்கேயும் வந்து ஆசீர்வாதம் பெற்று அவளோட வந்து இவாளா இருக்க ஊழியர்கள்னா சேவை பண்றவளா இருந்தாரு ஊழியர்கள். அவ யாரு? வம்சிவதனா தாக்குரா மற்றும் இஷானா பிரபு. அவளை சந்தித்தார். அப்புறம் அவர் வந்து ஸ்ரீனிவாசர் வந்து அவர்கிட்ட ஸ்ரீனிவாசரை ஆசீர்வாதித்தனர். ஏன்னா சின்ன பிள்ளை தானே ஸ்ரீனிவாசர். அங்க போயிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வதித்து மேலும் அவர் அவர்களுடன் பல நாட்கள் தங்கியிருந்தார். பகவான் சைத்தன்யரின் பொழுதுபோக்குகளை கேட்டார். என்னெல்லாம் பண்ணாரு, இது பண்ணாரு, இன்னும் பகவானை பத்தி நிறைய கேட்டுக்கொண்டார். அப்புறம் நெக்ஸ்ட் யார் படிக்கிறேன்? நிவேதிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. அந்த நாட்களில் குழந்தை தூங்குறானா? மெதுவா பேசுறேன் இருக்கா மாதாஜி, ஏன் கேட்கிறீங்க? அந்த நாட்களில் விஷ்ணு பிரியா கடுமையான துறவு செய்வதை உதாரணமாக அவள் சாப்பிட வேண்டிய ஒவ்வொரு அரிசி தானியத்தின் மீதும் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே என்று மகாமந்திரத்தை உச்சரிப்பாள். தினமும் துதித்து முடித்ததும் ஒதுக்கி வைத்த தானியங்களை மட்டும் சாப்பிடுவாள். உண்மையாகவே ஸ்ரீ சைத்தன்யருக்கு தகுதியான மனைவி இவள் என்றார் ஸ்ரீனிவாசர். ஸ்ரீனிவாசா தாமோதர பண்டிதர், சுக்லாம்பர முராரி குப்தா மற்றும் பிற ஆரம்பகால நண்பர்கள் மற்றும் பகவான் சைத்தன்யரின் நெருங்கிய நண்பர்களையும் நவத்வீபாவில் சந்தித்தார். அங்கிருந்து ஸ்ரீனிவாசா அருகில் உள்ள சாந்திபுராவிற்கு சென்றார். அங்கு அவரை ஸ்ரீ அத்வைதாவின் மனைவி சீதா தாகூராணி மற்றும் அவரது மகன்கள் அச்சுதா மற்றும் கோபாலா ஆகியோர் அன்புடன் வரவேற்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முள்ள பேசுறாலே என்ன குழந்தை தூங்குறான்னு மாதாஜி பக்கத்துல இருக்கான். ஐயோ, ஏன் கேக்குறீங்க? ஓகே. அந்த நாட்களில் அப்ப அங்க இருந்து கொஞ்சம் தங்கி இது சைத்தன்ய பிரபுவோட எல்லாம் பாஸ்டர்ஸ் எல்லாம் கேட்டுன்றதா இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தா மனைவி யாரு இந்த விடோ அவங்க வைஃப் வந்து கடுமையாக துறவு செய்வதை பார்த்தார். என்ன பண்றாரு அவர் சாப்பிட வேண்டிய ஒவ்வொரு அரிசி தானியத்தின் மீதும் ஒரு தானியத்தையும் ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்லி அது மகாமந்திரத்தை சொல்லி மந்திரத்தை உச்சரிப்பால் தினமும் துதித்து முடித்ததும் ஒதுக்கி வைத்த தானியங்களை மட்டும் சாப்பிடுவாள். ஒரு மணியும் வந்து ஒரு இது மந்திரம் சொல்லிட்டு ஒதுக்கி வைப்பாள். அந்த எவ்வளவு எல்லாம் ஒதுக்கி வச்சிருப்பாளோ அது மாத்திரம் தான் அவர் சாப்பிடுவான் ஃபுல் டேல. உண்மையாகவே ஸ்ரீ சைத்தன்யருக்கு தகுதியான மனைவி இவள் என்று ஸ்ரீனிவாசர் நினைத்தார். ஸ்ரீனிவாச தாமோதர பண்டிட், சுக்லாம்பரா, முராரி குப்தா மற்றும் பிற ஆரம்பகால நண்பர்கள் மற்றும் பகவான் சைத்தன்யரின் நெருங்கிய நண்பர்களையும் நவத்வீபாவில் சந்தித்தார். நிறைய பேரை சந்திக்கிறார் அவர். அங்கிருந்து ஸ்ரீனிவாசா அருகில் உள்ள சாந்திபுராவுக்கு செல்கிறார். நிறைய ஒரு இடத்துல போறார், ஒரு வேலையை பார்க்கிறார். அங்க அவரே ஸ்ரீ அத்வைதாவின் மனைவி ஸ்ரீ சீதா தாக்குராணி மற்றும் அவரது மகன்கள் அச்சுதா மற்றும் கோபால் ஆகியோரை அன்புடன் வரவேற்றனர். அங்கேயும் போயிட்டு அவரையும் பார்க்கிறார். எஸ். அடுத்தது யாரு? ருக்மணி மாதாஜி படிமோ. இது கிளியரா இல்லையோ? படிக்கிறாளா மாதாஜி? ருக்மணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஓகே. அருட்செல்வம் பிரபுஜி படிங்க. இருக்கா இல்லையானே தெரிய மாட்டேன். இருக்கேன் மாதாஜி, படிக்கிறேன். வேற எது படிக்கிற மாதாஜி? கிளியரா இல்ல. ஸ்ரீனிவாசா நான் படிக்கிறேன் மாதாஜி. படி. ஸ்ரீனிவாசா பூரியில் பெரிய கௌர சக்தியாக ஸ்ரீனிவாசா பூரியில் உள்ள பெரிய ஆளுமைகளை பகவான் சைத்தன்யரை நினைவுபடுத்தினார். கடவுளின் மீதான அவரது தீவிரமான மற்றும் முன்னோடி இல்லாத அன்பை கண்டு அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் ஆற்றலின் உருவகமான கௌராசக்தி என்பதை பக்தர்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. பிரேம விலாசத்தின்படி ஸ்ரீனிவாசா பகவான் சைத்தன்யரின் பரவசத்தின் அவதாரம். இறைவனின் நெருங்கிய கூட்டாளிகள் இதை இயல்பாக உணர்ந்து ஸ்ரீனிவாசன் மூலம் பகவான் சைத்தன்யரின் நித்திய செய்தி, வேத இலக்கியத்தின் செய்தி
பரவலாக விநியோகிக்கப்படும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஐ திங்க் இது வந்து ஃபாண்ட் இது சேஞ்ச் பண்ணிருக்கோம் கலர். ஓகே, ஸ்ரீனிவாசா வந்து பூரியில வந்து ஒரு பெரிய ஆளுமை. ஒரு நிமிஷம். ஸ்ரீனிவாசா பூரியில் உள்ள பெரிய ஆளுமைகளை பகவான் சைத்தன்யரை நினைவுபடுத்த நிறைய வேலையெல்லாம் பார்த்தோன்னு என்னது, சைத்தன்யாவை வந்து இவரை பார்க்கும் போதெல்லாம் சைத்தன்யாவை பாக்குறப்போல அவங்களுக்கு எல்லாம் தோணிருக்கான் ஏதோ பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம். அப்போ வந்து கடவுளின் மீதான அவருக்கு தீவிரமான மற்றும் முன்னோடி இல்லாத அன்பை கண்டு அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் ஆற்றலின் உருவகமாக கௌரா சக்தி என்பதை பக்தர்கள் புரிந்து. அப்ப இவருக்கு என்னது கௌரா சக்தி. ஏன்னா கௌராங்கிறது யாரு? சைத்தன்ய மகாபிரபு. அவரோட சக்தி முழுக்க இவருக்கு வந்திருக்கு. அவர் அதுக்குதானே ஆசீர்வாதம் சொல்றாரு இல்லையா? அவ அப்பா வந்து நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்றாங்க. என்னோட அவ்வளவு பொட்டன்சியம் வந்து அந்த குழந்தைகிட்ட இருக்கும், அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ஆசீர்வதிக்கிறார். அதையும் வளர்ந்து பெரியவனாகும் போது இவரோட பேச்சும் இதெல்லாம் இவரை பார்க்கும்போது பெரிய பெரிய ஆளுமைகளுக்கெல்லாம் மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபுவோட நினைவுதான் வந்து இவரை வந்து சைத்தன்யாவோட கௌரா சக்தி, அவருடைய சக்தி உருவமா இவர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் புரிந்து கொள்ள முடியுது. பிரேம விலாசத்துல இந்த மாதிரி எழுதியிருக்கு. பிரேம விலாசத்தின்படி ஸ்ரீனிவாசா பகவான் சைத்தன்யரின் பரவசத்தின் அவதாரம் என்று அதில் எழுதியிருக்கு. இறைவனின் நெருங்கிய கூட்டாளிகள் இதை இயல்பாக உணர்ந்து ஸ்ரீனிவாசன் மூலம் பகவான் சைத்தன்ய நித்திய செய்தி இவர் மூலம் இவர் என்னெல்லாம் சொல்றாரோ, இவர் வந்து அவரை பத்தி எல்லாம் சொல்றதெல்லாம் அவர் வேதவாக்க அவங்க எடுத்துன்னு பகவானே அவங்க கிட்ட பேசுறா போல அவங்க வந்து பாவிச்சுட்டு இருப்பாங்க. வேத இலக்கியத்தின் செய்தி, சைத்தன்யரின் நித்திய செய்தி, அந்த மாதிரி எல்லாம் இவர் சொல்றதெல்லாம் பரவலாக எல்லார்ட்டையும் ஆஹா இவர் இன்னைக்கு இப்படி சொன்னார் இப்படி சொன்னான்னு சொல்லிட்டு எல்லாரும் செய்தி ஒருத்தருக்கும் பாஸ் ஆன் பண்ணி அந்த மாதிரி எல்லாரும் வந்து நல்ல ஒரு இதுல அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தாங்க. பரவலாக விநியோகப்படும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீனிவாஸ் படிங்க மாதாஜி, இது கிளியரா படிங்க. படிக்க மாதாஜி. படிங்க. பின்னர் ஸ்ரீனிவாச கர்த்தாவில் உள்ள நித்யானந்த பிரபுவின் வீட்டிற்கு சென்றார். அங்கு ஜாக்னவா தேவி, அவரது மகன் பிரபுபத்ரா மற்றும் பலர் சீனிவாசை தங்கள் சொந்த குடும்பத்தின் ஒரு அங்கமாக வரவேற்றனர். ஆனால் ரூபாயும் சனாதனமும் விரைவில் ஆன்மீக உலகில் மீண்டும் இணைவார்கள் என்பதால் ஜாக்னவ தேவி அவரை தாமதமின்றி பிருந்தாவனத்திற்கு தொடங்குமாறு ஊக்குவித்தார். பிருந்தாவனம் செல்லும் வழியில் கானகுல் கிருஷ்ண நகரில் உள்ள நன்கு அறியப்பட்ட அபிராம தூக்ராவின் வீட்டில் ஜாக்வானா தேவியிடமிருந்து ஒரு கடிதத்தை வழங்க சீனிவாசன் நிறுத்தினார். தாகூரா ஒரு அவதார சவுக்கால் 3 அன்பான வசி பாடுகிறார். சவுக்கால் 3 அன்பான வசை பாடுகிறார். அவரை வரவேற்றார். ஆனால் அவர் அவதார வாழ்த்து ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. ஜெய் மங்களா என்று அழைக்கப்படும் சாட்டை அது. தொடும் எவரும் கடவுளின் அன்பை வழங்கும். தொடும் எவருக்கும் கடவுளின் அன்பை வழங்கும். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் படிக்கணும் எனக்கு. ஆக்சுவலி இங்கிலீஷை டிலீட் பண்ணி இது தமிழ் போட்டிருக்கேன். So I should have saved it. பார்க்கலாம் என்ன இருக்கு. ஒரிஜினல் காப்பி இருக்கு, அதை பார்த்துப்பாங்க. பின்னர் இதுக்கு அப்புறம் என்னது, ஜானவா தேவியை அவர் எப்படி சந்திக்கிறார் அதை பத்தி போட்டிருக்கு. ஜானவா தேவி யாருன்னு பார்க்கலாம். பின்னர் ஸ்ரீனிவாசா கர்த்தாகா உள்ள நித்யானந்த பிரபு இது கர்த்தாகாங்கிற இடம் வந்து நித்யானந்த பிரபுவோட வீட்டுக்கு போறார். அங்கு ஜானவா தேவி, அவரது மகன் பிரபத்ரா மற்றும் பலர் ஸ்ரீனிவாசா தங்கள் சொந்த குடும்பத்தின் ஒரு அங்கமாக வரவேற்றாங்க. ஸ்ரீனிவாச அங்க போய் எல்லாரையும் பார்க்கும்போது வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு அவரோட அதித்தி தேவோபவா வரவங்கள அவங்க வந்து அதித்தியா அவரை பார்க்கல, நம்ம வீட்டு பையன் மாதிரி அவங்க வந்து எல்லாருமே ட்ரீட் பண்ணாங்க. ஆனால் ரூபாவும் சனாதனம் விரைவில் ஆன்மீக உலகில் மீண்டும் இணைவார்கள் என்பதால் ஜானவா தேவி அவரை தாமதமின்றி பிருந்தாவனத்திற்கு தொடங்குமாறு ஊக்குவித்தார். அங்க போனோன்னு என்ன தெரிய வந்தது, ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியும் ஆன்மீக உலகத்துக்கு போறாங்க, அவங்களும் வந்து உடம்ப திறந்து போறான், அதனால நீ சீக்கிரம் பிருந்தாவனம் போ, அவங்களை போய் மீட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிக்கிறான். பிருந்தாவனம் செல்லும் வழியில் கானகுல் கிருஷ்ணா நகரில் உள்ள நன்கு அறியப்பட்ட அபிராம தப்ரா வீட்டில் ஜானவா தேவியிடமிருந்து ஒரு கடிதத்தை வழங்க ஸ்ரீனிவாசன் நிறுத்தினார். அவங்க ஒரு கடிதம் கொடுத்து வச்சிருந்தா ஜானவா தேவி, போற வழியில அபிராம தப்ரா வீட்டுல இது கொடுத்துடும் அப்படின்னு. அந்த தாக்குரா ஒரு அசாதாரண சவுக்கால் 3 அன்பான வசை பாடுகிறார். அவரை அசாதாரண சவுக்கால் 3 அன்பான, இது என்ன புரியல ஆக்சுவலி எனக்கு என்னன்னு. தாக்குரா ஒரு அசாதாரண சவுக்கால் 3 அன்பான வசை பாடுகிறார். அவரை வரவேற்றார்.
ஆனால் இந்த அசாதாரண வாழ்த்து ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. ஜெய்மங்களா என்று அழைக்கப்படும் சாட்டை அது தொடும் எவருக்கும் கடவுளின் அன்பை வழங்கும். அது என்ன சாட்டைன்னா எனக்கு புரியல. சாட்டை அடிக்கிறதுக்கு தானே யூஸ் பண்ணுவோம். அது என்னத்துக்கு அவர் வந்து அது என்னது பார்க்கணும்னா ஐம் நாட் வெரி ஷுர். இல்ல பாஸ்ட் டைம்ல பார்க்கணும் என்னது. ஓகே, அதை தொட்டா அப்படி சொல்லுவாங்க மாதாஜி. அது மாதிரி சாட்டை எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான் கூட. எனக்கு தெரியாது மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. அப்புறம் என்னது எங்க விரஜ பூமிக்கு வந்து போறாங்க. யாரு? ஸ்ரீனிவாசன். யாரு நெக்ஸ்ட்? நீ அருசலம் ரஞ்சிதா படிங்க. விரிஜாவிற்கு பயணம். இதற்கிடையில் சனாதன கோஸ்வாமி இந்த மரண உலகத்தை விட்டு வெளியேறினார். மேலும் ரூபா கோஸ்வாமி பிரிவை தாங்க முடியவில்லை. ஸ்ரீ ரூபா ஸ்ரீனிவாசுக்கு உபதேசம் செய்ய தானும் பிழைக்க முடியாது என்று உணர்ந்தார். எனவே அவர் தனது புகழ்பெற்ற சீடர் மற்றும் மருமகன் ஜீவா கோஸ்வாமியிடம் ஸ்ரீனிவாசுவை கவனித்துக் கொள்ளும்படி கேட்டார். ஸ்ரீனிவாசா பிரயாக்கை அலகாபாத் என்று அழைக்கப்படுகிறது அடைந்து அங்கே இரவை கழித்தார். பிருந்தாவனத்துக்கு வருவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு சனாதனன் 4 மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டதாக கேள்விப்பட்டார். அவர் மதுராவை அடைந்த போது ரூபா கோஸ்வாமி 3 நாட்களுக்கு முன்பு இறந்து விட்டார் என்பதை அறிந்தார். ஸ்ரீனிவாசன் ஒரு பைத்தியக்காரனை போல அழுது தரையில் விழுந்தார். அவர் தன்னை பிரபஞ்சத்தில் மிகவும் துரதிருஷ்டவசமான நபராக உணர்ந்தார். அவர் பகவான் சைத்தன்யரை சந்திக்கவும் கதாதர பண்டிதரிடம் பாகவதம் படிக்கவும் தவறிவிட்டார். இப்போது ரூபாயையும் சதானந்தையும் சந்திக்க தவறிவிட்டார். ஹரே கிருஷ்ண மாதா. நிறைய அவர் வந்து லாஸ் தான் பாக்குறாரு. அப்ப ரொம்ப அது துரதிருஷ்டமான ஒரு ஆத்மான்னு அவர் நினைக்கிறார். ஓகே, இதற்கிடையில் என்ன பண்றாரு? சனாதன கோஸ்வாமி இந்த மரண உலகத்தை விட்டு வெளியேறினார். சனாதன கோஸ்வாமி போய்விட்டார்னு தெரிய வந்தோடனே ரூபா கோஸ்வாமி அந்த பிரிவை அவருக்கு ரூபா கோஸ்வாமிக்கு இந்த பிரிவை தாங்க முடியலை. ஏன்னா அவள்லாம் பிரதர்ஸ் தானே. ரூபா கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி பிரதர்ஸ். அது வந்து அவருக்கு தாங்க முடியல. இப்ப ஸ்ரீ ரூபா ஸ்ரீனிவாசனுக்கு உபதேசம் செய்ய தானும் பழைக்க முடியாது. இனிமே உனக்கு வந்து உபதேசம் செய்யறதுக்கு எனக்கும் உடம்புல தெம்பில்ல, நானும் பழைச்சுட்டு இருக்க முடியாது என்று அவர் வந்து உணர்றார். எனவே அவர் தனது புகழ்பெற்ற சீடர் யாரு ஜீவா கோஸ்வாமியிடம் சரி, என்னாலையும் வந்து சனாதனை விட்டு இருக்க முடியாது, நானும் இந்த உலகத்தை விட்டு போயிட போறேன் தோன்றது. அதனால வந்து அவரோட மருமகள் வள கசின்ஸ் தான். மருமகள் அக்கா பிள்ளையோ அண்ணா பிள்ளையோ வாட்டவர் அங்க போயிட்டு ஜீவா கோஸ்வாமி வந்து ஸ்ரீனிவாசன் வந்து கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கோஸ்வாமிகிட்ட கொடுத்துட்டு அப்படி வந்து நீ பாத்துக்கோ, இவருக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறதெல்லாம் சொல்லி கொடு அப்படின்னு. ஸ்ரீனிவாச பிரயாக் சொல்லிட்டு இப்ப எங்க இருக்கு? அலகாபாத்ல இருக்கு. பிரயாக் என்ற அந்த இடத்துல வந்து இறைவை கழிக்கிறார். அப்புறம் பிருந்தாவனத்துக்கு வருவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு, அப்பெல்லாம் நடப்பயணம் தானே, நிறைய நாள் எடுக்கும் ஒரு இடத்துக்கு போகணும்னா. நாட்களுக்கு முன்பு பிருந்தாவனம் வருவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு சனாதனம் 4 மாதங்களுக்கு முன்பே இறந்து விட்டதாக கேள்விப்பட்டார். ஆனா என்னது, சனாதன கோஸ்வாமி இங்க இருக்கும்போதுதான் போய் இறந்திருக்காங்க. ஆனா அங்க போனோன்னு தெரிஞ்சது அவரு 4 மாசம் ஆயிடுச்சு. அவர் போய் இறந்து 4 மாசம் ஆயிட்டு முடிஞ்சுடுத்துல. அவர் மதுரை அடையும் போது ரூபா கோஸ்வாமி 3 நாட்களுக்கு முன்பே அவரும் இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு தெரிய வந்துடுச்சு என்பதை அறிந்தார். ஸ்ரீனிவாசன் வைத்தியமே பிடிச்சா போல அழுத்தவருக்கு ரொம்ப அழுது தரையில் விழுந்தார். அவர் தன்னை பிரபஞ்சத்தில் ரொம்பவே நம்ம வந்து அன்லக்கி ஃபெலோ அந்த மாதிரி அவர் நினைச்சிருந்தார். அவர் பகவான் சைத்தன்யரை சந்திக்கவும் முடியவில்லை, கதாதர பண்டிதர் பாகவதம் என்னால் படிக்க முடியலை, இப்ப ரூபா கோஸ்வாமி நான் இழந்து விட்டேன், சனாதனரையும் இழந்து விட்டேன், எனக்கு ஒண்ணுமே பெரிய பெரிய வாழ்க்கைனால எனக்கு ஒண்ணுமே படிக்க முடியாம அந்த மாதிரி ஆயிட்டு விட்டனே அப்படின்னு வருத்தப்படுறோம். ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. யார் படிக்க போறாள்? பபிதா மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஸ்ரீனிவாசன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து தன் மரணத்தை விரும்பிக் கொண்டிருக்கும் போது ரூபாவும் சனாதனமும் ஒரு கனவில் சாக்கில் அவருக்கு தோன்றி அவர் சைத்தன்யர் அன்பின் உறவகம் என்று சொன்னார்கள். கோபால பட்டா கோஸ்வாமியிடம் தஞ்சம் புகுந்து பிருந்தாவனத்துக்கு செல்லவும் ஸ்ரீ ஜீவாவின் கீழ் தனது வாழ்நாள் முழுவதும் படிக்கவும் அவர்கள் அவரை ஊக்கப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நடந்துட்டு இருக்கா? வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் மாதாஜி. வந்துட்டு இருக்கா இல்லையா? சத்தம் கேட்கறது பாத்துங்க. ரோட்ல எல்லாம் இருக்கும்போது படிக்காதீங்க. ஒரு இடத்துல நின்னு படிச்சுட்டு அப்புறம் போறேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஐயோ பயங்கர டிவோஷன் தான் உங்களுக்கு எல்லாம்.
ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதுல வந்து முடிச்சிருக்கு. ஸ்ரீனிவாசன் ஒரு மரத்தடியில வந்து ரொம்ப அவருக்கு துக்கம். தன் மரணத்தை விரும்பி கொண்டு போர், இனிமே நான் வாழ்ந்தது போறோம், எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க, நானே வந்து இறக்கறதுக்கு தயாரா இருக்கேன். என் பிள்ளை ரூபா சனாதன ஒரு கனவின் சாக்கில் அவருக்கு தோன்றி அவர் சைத்தன்யன் அன்பின் உருவகம் என்று சொன்னார்கள். நீ வந்து அவ கனவுல தோன்றி, நீ யாரு தெரியாத அவனுக்கு, நீ சைத்தன்யாவோட ஒரு அவதாரம் தான். அன்பின், அவரோட அன்பின் என்னது பிளஷர் பொட்டன்சி, லவ் பொட்டன்சி, சைத்தன்யோட லவ் பொட்டன்சியை நீ வந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இது பண்றா, தெரிவிக்கிறான். கோபாலபட்ட கோஸ்வாமியிடம் தஞ்சம் புகுந்து அப்புறம் என்னது ஒரு இடத்துக்கும் போறாரு. எப்ப கோபாலபட்டம் அங்க போறான். பிருந்தாவனத்திற்கு செல்லவும் ஸ்ரீ ஜீவாவின் கீழ் தனது வாழ்நாள் முழுவதும் படிக்கவும் அவர்கள் அவரை ஊக்கப்படுத்தினார். சரி, இனிமே வந்து இவர் கூட இருந்து ஜீவாவின் கீழ் தனது வாழ்நாள் முழுவதும் படிக்க. இனிமே வந்து நான் வந்து ஜீவா கோஸ்வாமி வந்து போயிட்டு சனாதன கோஸ்வாமி இவர் தான் போனார். கரெக்ட். ஜீவா கோஸ்வாமி கீழே இனிமே நீ வந்து இதெல்லாம் படிக்க, என்ன வாட் எவர் இஸ் லெஃப்ட் அதெல்லாம் நீ படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவனத்துக்கு. அப்புறம் யாரு தீபா செல்வம் மாதாஜி. ஓகே மாதாஜி. அவர் பிருந்தாவனத்திற்கு வந்து 12 காடுகளையும் சுற்றி பார்த்து கோபாலபட்ட கோசாமியுடன் தீட்சை பெற்றார். ஸ்ரீ ஜீவ கோசாமி அவருக்கு கௌடிய வைஷ்ணவத்தின் முழுமையான தத்துவத்தை போதித்தார். ஸ்ரீ ஜீவா அவரது பரந்த கல்வியை அங்கீகரித்து ஸ்ரீனிவாசனுக்கு ஆச்சாரியா என்று பட்டத்தை வழங்கினார். ஸ்ரீ ஜீவாவின் கட்டளையை ஏற்று ஸ்ரீனிவாசா மற்றும் அவரது 2 நண்பர்களான ஷியமானந்த மற்றும் பிரபு மற்றும் நரோத்தமா தாசா தாகுரா ஆகியோர் முதல் ஆழ்நிலை புத்தக விநியோக விருந்துக்கு முன்னோடியாக இருந்தார். வீரஜ பாசி சங்கீர்த்தன பார்ட்டிக்கு ஜெய் பிருந்தாவனத்தில் இருந்து கோசாமி பக்தி நூல்களை ஒரு காலை வங்கியில் எடுத்து வங்காளம் மற்றும் ஒடிஷா முழுவதும் கொண்டு சென்றார். ஸ்ரீனிவாச ஆச்சாரியா பல சீடர்களை ராமச்சந்திர கவிராஜா மற்றும் பலர் தொடங்கினார். பக்தி நிறைந்த பாடல்களை எழுதினார். சோக கோசாமி அஷ்டகம் மற்றும் ஒரு சிறப்பு கீர்த்தனை பாணியை அறிமுகப்படுத்தினார். கீர்த்தனாவை முன்னின்று நடத்தும் போது சில சமயங்களில் நீண்ட நேரம் பாடியதால் தன் குரலை இழக்க நேரிடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேரிடும் இல்லை, நேர்ந்ததுன்னு வரணும். அதான் நிறைய மிஸ்டேக்ஸ். அதனாலதான் உங்களை எல்லாம் வந்து சர்வீஸ்க்கு வாங்கவும் கூப்பிடுறேன். எனக்கு இதுல ஹெல்ப்புக்கு எல்லாம் மனுஷாலே இல்லை ஆக்சுவலி. எனிவே, அவர் பிருந்தாவனத்துக்கு இப்ப வந்துட்டாரு. இப்ப யாரு ரூபா கோஸ்வாமி அவர்கிட்ட வந்து படிச்சார். ரூபா கோஸ்வாமி இது நிறைய சொல்லி கொடுத்தார். அப்புறம் ரூபர் தான் போயிட்டாரு. ஜீவா. அப்புறம் இவர் யாரு, தாக்குரா கோபாலபட்டா வந்து இவருக்கு தீட்சையும் கொடுத்தார். அவர் பிருந்தாவனத்திற்கு வந்து 12 காடுகளையும் சுற்றி பார்த்து கோபாலபட்ட கோஸ்வாமியோட தீட்சை பெற்றார். கோபாலபட்ட கோஸ்வாமிகிட்ட தீட்சை பெற்று அப்புறம் ஜீவ கோஸ்வாமி அவருக்கு கௌடிய வைஷ்ணவத்தின் முழுமையான தத்துவத்தை போதித்தார். இப்ப நம்ம ஃபாலோ பண்றது கௌடிய வைஷ்ணவ இதுதான் கல்ச்சர் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். இதெல்லாம் அவருக்கு வந்து சொல்லி கொடுத்தார். யாரு, ஜீவா கோஸ்வாமி. இவர் தான் ஜீவா கோஸ்வாமி. இவர் வந்து கோபாலபட்ட கோஸ்வாமி தத்துவத்தை போதித்தார். ஸ்ரீ ஜீவா அவரோட பரந்த கல்வியை அங்கீகரித்து ஸ்ரீனிவாசருக்கு நிறைய பேர் என்னெல்லாம் படிச்சாச்சு, இப்ப இதுவும் சொல்லி கொடுத்தாச்சு, கௌடிய வைஷ்ணவ கல்ச்சரையும் சொல்லி கொடுத்தாச்சு. அப்ப நிறைய அவருக்கு வந்து நாலேஜ் இருக்குன்னு அவருக்கு என்ன இது பட்ட பெயர் வச்சிருக்கார், ஆச்சாரியா என்று பட்டத்தை வழங்கினார். யாரு வழங்கினார்? ஜீவா கோஸ்வாமி அவருக்கு வழங்கினார். ஸ்ரீ ஜீவாவின் கட்டளையை ஏற்று ஸ்ரீனிவாசா இன்னும் என்ன அவர் வந்து கட்டளை இடுவார். இப்ப எப்பவுமே ஒரு குருஜி இருந்தாக்க சீடருக்கு கட்டளை இடுவார் இல்லையா, அந்த மாதிரி என்ன கட்டளை இடுறார்? ஸ்ரீனிவாசா மற்றும் அவரது 2 நண்பர்களான ஷியாமானந்த பிரபு மற்றும் நரோத்தமதாசா தாக்குரா இவர் 2 பேரையும் முதல் ஆழ்நிலை புத்தக விநியோக விருந்துக்கு முன்னோடியாக இருந்தனர். அந்த புத்தகம் எல்லாம் விற்பனை பண்றாங்களே, அங்க வந்து நீங்க வந்து தலைமையேற்று அங்க வந்து முன்னோடியாக இருக்கணும். நீங்க தான் வந்து என்னது ஃபர்ஸ்ட் முன்னாடி நின்று அதெல்லாம் எடுத்து நடத்தணும் அப்படின்னு. விரஜவாசி சங்கீர்த்தன பாட்டிக்கு ஜெய். பிருந்தாவனத்தில் இருந்து கோஸ்வாமியிடம் பக்தி நூல்களை ஒரு பாலை வண்டியில் எடுத்துக்கொண்டு வங்காளம் மற்றும் ஒரிசா முழுவதும் கொண்டு சென்றனர். ஓகே, அப்ப அந்த வந்து என்னது, பிருந்தாவனத்தில் இருந்து கோஸ்வாமியின் பக்தி நூல்களை அது ஒரு காளை மாட்டுல வந்து இவெல்லாம் வந்து போயிட்டு இருக்கா, ஒரிசா முழுவதும் கொண்டு சென்றனர். அப்புறம் என்னாச்சு, ஸ்ரீனிவாச ஆச்சாரியா பல சீடர்களை ராமச்சந்திர கவிராஜா மற்றும் பலர் பாடத் தொடங்கினர். ஸ்ரீனிவாச ஆச்சாரியா பல சீடர்களை அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டார். ஸ்ரீனிவாசாரியாவுக்கு நிறைய சீடர்கள் வர தொடங்கிட்டாங்க. பக்தி நிறைந்த பாடல்களை அவர் எழுதினார். என்னெல்லாம், சோக கோஸ்வாமி அஷ்டகம் அப்படின்னு சொல்லிட்டு
சோப கோஸ்வாமி அஷ்டகம் என்ன தெரியல. மற்றும் ஒரு சிறப்பு கீர்த்தனை பாணியை அறிமுகப்படுத்தினார். அவருக்கு தெரிந்த ஒரு பாணியில இதுக்கு முன்னாடி பார்த்தோமே அதெல்லாம் கீர்த்தனை எல்லாம் அவர் அந்த பாணியில பாட ஆரம்பிச்சிட்டார். கீர்த்தனாவை முன்னின்று நடத்தும் போது சில சமயங்களில் நீண்ட நேரம் பாடினார். அது அவர் தான் அடுத்து நடத்தும் போது என்னது, he was leading that பஜன் குரூப். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது சிலப்போ அவர் குரல் கூடி இழக்க நேரம் அந்த மாதிரி ஆயிடுறது, குரல் என்னது கட்டிப்படுறது அந்த மாதிரி. அப்புறம் அப்புறம் எங்க யார் படிக்கணும்? இப்படி வர்றது தெரியல. யார் இப்ப படிச்சா? ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. பிரசங்கம் மற்றும் எழுத்தின் வெளிப்புற செயல்பாடுகளை தவிர ஸ்ரீனிவாச ஆச்சாரியா தீவிர ராகானுக பஜனை பயிற்சி செய்தார். ராகானுக பஜனை என்பது ஸ்ரீ பிருந்தாவன தாமத்தில் உள்ள கோபியர்கள் போன்ற நித்திய குடியிருப்பாளர்களின் மனநிலை மற்றும் உணர்வுகளின் அடிப்படையில் ராதா மற்றும் கிருஷ்ணரின் தன்னிச்சையான உள் வழிபாடு ஆகும். மானசி சேவையை செய்யும் போது ஒருவனுடைய மனதிற்குள் மனதளவில் கருத்தரிக்கப்பட்ட ஆன்மீக வடிவில் ராதா கிருஷ்ணருக்கு சேவை செய்தார். அவர் வெளிப்புற உணர்வுக்கு திரும்பியவுடன் இந்த தியானங்களிலிருந்து உறுதியான சாதனங்களை தன்னுடன் அடிக்கடி கொண்டு வருவார். பிரசங்கம் மற்றும் எழுத்தின் வெளிப்புற செயல்பாடுகளை தவிர ஸ்ரீனிவாச ஆச்சாரியா தீவிர ராகானுக விபஜனை, ராகானுகம் ஸ்பான்டேனியஸ், அவருக்கு ஒரு பக்தி வந்துடும். அது அந்த மாதிரி ஒரு பஜனை எல்லாம் எழுதுவார். பாட்டும் எழுதி அது எப்படி இருக்குமா, அவ்வளவு ரொம்ப ரசனையா இருக்குமா பயிற்சி செய்தார். ராகானுக பஜனை என்பது எப்படி, ஸ்ரீ பிருந்தாவன தாமத்தில் உள்ள கோபியர்கள் போன்ற நித்திய குடியிருப்பாளர்களின் மனநிலை. கோபியர்கள்லாம் எப்படி இருக்காங்க, பிசிக்கலா இருக்காங்களே தவிர அவங்க மனசார எப்பவுமே கிருஷ்ணர் கூட இருக்கிறா போலது அந்த நிலைமையில இருப்பாங்க. அதை அவர் புரிஞ்சுண்டு அவர் அந்த மாதிரி பாட்டெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டார். கோபியர்கள் போன்ற நித்திய குடியிருப்பாளர்களின் மனநிலை மற்றும் உணர்வுகளின் அடிப்படையில் ராதா மற்றும் கிருஷ்ணரை தன்னிச்சையான உள் வழிபாடு ஆகும். அதுதான் இதுக்கு ராகானுக பஜனை அப்படின்னு. அந்த பேசிஸ்ல அவர் நிறைய கீர்த்தனைகள்லாம் எழுதியிருப்பார். மானசி சேவையை செய்யும் போது மனசார அவங்களுக்கு எல்லாம் சேவை செய்வார். ஒருவருடைய மனத்திற்குள் மனதளவில் கருத்தரிக்கப்பட்ட ஆன்மீக வடிவில் ராதாகிருஷ்ணனுக்கு சேவை செய்வதுதான் மானசீக சேவைங்கிறது. அதனாலதான் சொல்றாங்க இல்லையா, நமக்கு இப்ப டிராவல்ல எல்லாம் இருக்கும், நம்ம எப்படி ஐயோ கிருஷ்ணருக்கு ஒன்னும் ஆஃபர் பண்ணலையே, நாங்க டிராவல்ல இருக்கோம் அதனால ஒண்ணும் அப்படிலாம் இல்ல. மானசீக சேவை பண்ணலாம். நம்ம எங்க இருக்கோமோ இருக்கிற இடம் பிருந்தாவனம், நம்ம அந்த மாதிரி நினைச்சிருந்து நல்ல தூய பக்தி காட்டினோம்னாக்க நம்ம பிருந்தாவனத்துல தான் இருக்கிறது நல்லது. ஆனா நம்ம இருக்கிற இடமே பிருந்தாவனம்னு அந்த மாதிரி நம்ம நினைக்க முடியும். அது போல நம்ம வாழ்க்கை எடுத்தோம்னாக்கா நடத்தினோம்னா அதே போல அது மானசீக சேவையும் நம்ம பண்ணலாம். அவர் வெளிப்புற உணர்வுகளுக்கு திரும்பியவுடன் இந்த தியானங்களிலிருந்து உறுதியான சாதனங்களை தன்னுடன் அடிக்கடி கொண்டு வருவார். எப்போ இந்த தியானத்துல எங்கெல்லாம் இப்போ வெளியில எல்லாம் போகும்போது இந்த தியானம் எப்பவுமே மானசீக சேவால அவர் எப்பவுமே அந்த மாதிரி ஆழ்ந்து போயிடுவார். மானசீக சேவா பண்ணுவார். எஸ், இது யார் படிக்க போற? யார் படிச்சா? ஜெயஸ்ரீ மாதாஜி. நிவேதிதா படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஒரு முறை ஸ்ரீனிவாசர் கௌரங்காரை தம் மனதிற்குள் ஒரு ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்தார். பின்னர் அவர் தங்க கைப்பிடி மற்றும் 5 மலர் மாலை அணிவித்து இறைவனை வணங்கினார். சேவையால் மகிழ்ந்த கௌரவராயா சீனிவாசனிடம் மாலையை கொடுத்தார். அவர் உடனடியாக எழுந்து தியானத்தை இழந்தார். ஆச்சரியம் அடைந்த ஸ்ரீனிவாசன் வெளியுணர்வுக்கு திரும்பிய போது தான் மணந்த மலர் மாலையை தன் கழுத்தில் தொங்க விட்டதை கண்டார். ஹரே கிருஷ்ணா. மானசீக பூஜை தான் அவர் எப்பவுமே பண்ணிட்டு இருப்பார். அப்ப ஒரு முறை என்னாச்சு, அவர் மானசீக பூஜை பண்ணும்போது ஸ்ரீனிவாசன் கௌரங்கரை தன் மனதிற்குள் ஒரு ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்தார் இல்ல, அவர் ரத்தின சிம்மாசன கௌராங்கா யாரு, நம்ம சைத்தன்ய மகாபிரபு உட்காத்தி வச்சு அப்படி அழகு பார்த்து அவர் அந்த மாதிரி நல்ல கற்பனையில் இருந்தார். பின்னர் அவர் தங்க கைப்படி சாமர துடைப்போம், அப்படி வீசுவாங்க, சாமரம் பகவானுக்கெல்லாம் வீசுவாங்க. அந்த மாதிரி அது எப்படி தங்க கைப்பிடியால உள்ள சாமர துடைப்பம் மற்றும் 5 மலர் மாலைகள் அணிவித்து இறைவனை வணங்கினார். இது மானசீகமா தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அவர் மானசீகமா. அவரது சேவையில் மகிழ்ந்த கௌரராயா என்ன பண்றார், சீனிவாசன் மாலையை திரும்பி கொடுத்துட்டார். இதெல்லாம் அவர் மனக்கற்பனை தான். அப்புறம் உடனே அப்படி அந்த தியானம் கலைஞ்சு போயிடுது அவருக்கு. ஐயோ இது என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடர்ந்து பார்த்தா அந்த மாலை எங்க வந்திருக்கு, இவருடைய உடம்புல இருக்கு. அவர் உடனடியாக எழுந்து தியானத்தை இழந்தார். ஆச்சரியமடைந்த ஸ்ரீனிவாசர் எங்க பாக்குறாரு, வெளியுணர்வுக்கு திரும்பிய போது உள்ளுணர்வு தான் இதெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா வெளியுணர்வு வந்த உடனே பாக்குறார் இவர் கழுத்துல அந்த மாலை இருக்கு. மானசீகமா இவர் பண்ணினது கண்ணு தொடர்ந்து பார்த்தோம்னா அந்த மாலை இவர் கழுத்திலேயே இருக்கு.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. எஸ். அப்புறம் சாரி யா போலி லீலா இது ஒண்ணு இருக்கு. யா ருக்மணி மாதாஜி படிங்க. மற்றொரு முறை சீனிவாசர் தனது சித்த சுவரூபத்தில் மணிமஞ்சரியாக ஸ்ரீமதி ராதாராணி ஸ்ரீமதி ராதாராணி ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் கோபியர்களை போலி விலாசத்தில் பார்த்து கொண்டிருந்தார். கோபியர்கள் மணிமஞ்சூரியை ஸ்ராதிகாவிற்கு வண்ணங்களை வழங்கவும் சியாமாவிற்கு எதிரான போரில் அவர்களுக்கு பலமாக இருந்ததாகவும் சொன்னார்கள். அவர்கள் உக்கிரமான போரில் பூமி அருந்தது. சீனிவாசனின் தியானம் சட்டென்று முறிந்தது. ஆன்மீக உலகில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மனம் மற்றும் கவர்ச்சியான வானவில் நிற பொடிகளை அவரது உடல் முற்றிலும் தலை முதல் கால் வரை மூடப்பட்டிருந்தது. போலினா தெரியும் இல்லையா, கலர் எல்லாம் அடிப்பாங்களே அந்த இது வந்து அவர் வந்து கற்பனையில பண்ணி பாக்குற. கற்பனைனா மனசார அதை வந்து நினைத்து பாக்குறார். மற்றொரு முறை ஸ்ரீனிவாசர் தனது சித்தஸ்வரூபத்தை தான், சித்தம்னா என்னது இதேதான், மெடிடேஷன் மூட்ல இருக்கும்போது அவர் இதெல்லாம் பறந்து மணிமஞ்சரியாக ஸ்ரீமதி ராதாராணி, ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் கோபியர்கள் போலி லீலாவை பார்த்து கொண்டிருந்தாங்க. மனசார இப்படி பண்ணும்போது இது பாக்குறார், இந்த சீன் பாக்குறாரு மனசுல. அப்போ இதுல இருந்து பற்றும் கோபியர்கள் ஹோலி லீலாவை பார்த்து கொண்டார். கோபியர்கள் மணிமஞ்சரியை ராதிகாவிற்கு வண்ணங்களை வழங்கவும், கோபியர்கள் மணிமஞ்சரியை ராதிகாவிற்கு வண்ணங்களை வழங்கவும் ஷியாமிற்கு எதிராக போர்னா இதுதானே, நீ என் மேல கலர் அடி, நான் உன் மேல கலர் அடிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு போட்டியில் அவங்க பண்றாங்க. அந்த மாதிரி போரில், ஷியாமாவிற்கு எதிரான போரில் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்க சொன்னார்கள். அவர்களின் உத்தரமான போரினால் பூமி அதிர்ந்தது. இதெல்லாம் என்னது, இவர் கற்பனையில் இதெல்லாம் நடக்கிறது. சீனிவாசன் தியானம் சட்டென்று முறிந்தது. ஐயோ இது என்ன நடக்கிறதுன்னு பார்த்தா, கண்ணு முழிச்சு பார்த்தோன்னா என்ன நடக்கிறது, ஆன்மீக உலகத்தில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மனம், அந்த ஸ்மெல்லு என்னெல்லாம் அவர் வந்து கற்பனையில பார்த்தோம், அந்த மனம் எல்லாம் இங்க வந்து தெரியறதாம். மற்றும் கவர்ச்சியான வானவில் நிற பொடிகளால் அவரோட உடல்லயே எல்லாம் அந்த மாதிரி கலர் எல்லாம் வந்திருக்காரு. அவர் கற்பனையில வந்து கிருஷ்ணரும் ராதாவும் சக்கிகளும் எல்லாம் பண்றதெல்லாம் அவர் வந்து சடன்லி கண்ணு விழிக்கும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, அவரோட உடல் முற்றிலும் தலை முதல் கால் வரை என்னது வானவில் நிறப்பொடிகளால் மூடப்பட்டிருப்பதை அவர் உணர்ந்தார். இந்த லாஸ்ட் நினைக்கிறேன். அப்புறம் என்னது இது போட்டுட்டு யாரு பிரபுஜி தான் படிக்கணும் இல்லையா, பிரபுஜி படிங்க. ஸ்ரீனிவாசனின் தினசரி செயல்பாடுகள். ஸ்ரீனிவாச ஆச்சாரியாவின் செயல்பாடுகள் பலவற்றை நிரப்பலாம். மேலும் அவை உள்ளன. விஷ்ணு மேலும் அவை உள்ள நிரப்பலாம். மேலும் அவை உள்ளன. மீனிங் சரியா வரல. விஷ்ணுபுரா மற்றும் சாஜி கிராமில் உள்ள அவரது அன்றாட வாழ்க்கையின் விவரங்களை பல புத்தகங்கள் வழங்குகின்றன. அதிகாலையில் அவர் வேத புத்தகங்களிலிருந்து படித்து தன் சீடர்களுக்கு அவற்றை விளக்கினார். காலை 10 மணி வரை இந்த புத்தகங்களின் படிப்பு அவரை ஆக்கிரமிக்கும். பின்னர் மதியம் 2 மணி வரை அவர் தனிமையில் மணிகளை பாடுவார். அவ்வப்போது தனது உள் தியானத்தின்படி கிருஷ்ணரை வணங்குவார். மாலை 4 மணி முதல் மாலை 6 மணி வரை அவர் தம் சீடர்களுடன் கூட்டு பாராயணம் செய்வார். அவர் புகழ்பெற்ற கீர்த்தனாவின் வடிவம் மனோகர் ஷோய் என்று அழைக்கப்படுகிறது. சிலர் இது மட்டுமே உண்மையான கிளாசிக்கல் பாணி என்று கூறுகிறார்கள். இரவில் அவர் தனது சீடர்களுக்கு அறிவுறுத்தி கிருஷ்ணனின் பொழுதுபோக்குகளை பற்றி பேசுவார். கரைக்கு சம்மதம். அன்றாட தினசரி செயல்பாடுகள் என்னன்னு போட்டிருக்கு. ஸ்ரீனிவாசன் என்னெல்லாம் பண்ணுவார், அவர் வந்து செயல்பாடு பலவற்றை நிரப்பலாம். நிறைய எழுதிண்டே போலாம், நிறைய நிரப்பலாம். மேலும் அவை உள்ளது இன்னும் நிறைய இருக்குன்னு. விஷ்ணுபுரா மற்றும் ஜாஜி கிராமத்தில் உள்ளது அவரது அன்றாட வாழ்க்கை விவரங்கள். பல புத்தகங்கள் அதை எழுதியிருக்கு. ஜாஜி கிராம் தான் தாத்தா இருக்கிற ஊரு. விஷ்ணுபுரா அது ஒரு ஊரோட பேர் போட்டிருக்கு. அங்க வந்து அவர் எப்படி அவரோட பாசியம் பண்ணினார், அவரோட வாழ்க்கை எப்படி நடத்தினார் சொல்லிட்டு அதுல எல்லாம் விவரிச்சிருக்கேன். இதுல பல புத்தகங்கள்ல எழுதியிருக்கதம் இதெல்லாம்.
அதிகாலையில் அவர் என்ன பண்றார், வேத புத்தகங்கள்லாம் படிப்பார், தன் சீடர்களை அவற்றை விளக்குவார். நம்ம பிரபுஜி பண்ற மாதிரிதான் 8 மணிக்கு அவர் ஆரம்பிச்சு விடுறாரு, அந்த மாதிரி ஏதோ பிரவச்சனம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அவர் காலை 10 மணி வரை என்ன பண்ணுவார், இந்த புத்தகங்களின் படிப்பு அவரை ஆக்கிரமிக்கும். பின்னர் மதியம் 2 மணி வரை அவர் தனிமையில் மணிகளில் பாடுவார்னா என்னது, இதுதான் நாமஜபத்தை வச்சுட்டு மத்தியானம் 2 மணி வரைக்கும், 10 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நாமஜபம் பண்ணிட்டு இருப்பான். அவ்வப்போது தனது உள் தியானத்தில் அது மாதிரி அவ்வப்போது உள்ள அப்படின்னு நம்ம வந்து ஆக்சுவலி இது பண்ணும் போதே போயிடுவோம், நம்ம ஒரு லெவலுக்கு போயிடுவோம், இது ஒவ்வொரு தாட்ல போயிடுவோம். நம்ம நாட் உலக சஞ்சாரம் கிடையாது, வேற ஏதோ ஒரு தாட்ல போயிடுவோம். அந்த மாதிரி வந்து கிருஷ்ணரை வணங்குவார். தியானத்துல வந்து கிருஷ்ணர் தோன்றி அவருக்கெல்லாம் வணக்கம் செலுத்துவார். அப்புறம் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை என்ன பண்ணுவார், தன் சீடர்களுக்கு கூட்டு பாராயணம் செய்வார். எல்லாரும் சேர்ந்து பாராயணம் பண்ணி பகவானத்தை இது பண்ணி அவர் புகழ்பெற்ற கீர்த்தனாவின் வடிவம், அவரோட கீர்த்தனா ஒரு வடிவமே ஒரு தனி அது பாணியில இருக்கும், மனோர் ஷோ என்று அழைக்கப்படுகிறது. அது வந்து உண்மையாக கிளாசிக்கல் பாணி என்று கூறுகிறது. இரவில் அப்புறம் இரவான என்ன பண்ற, தன் சீடர்களுக்கு அறிவுறுத்தி கிருஷ்ணரின் பொழுதுபோக்குகளை பற்றி பேசுவார். திரும்பி என்னது ராத்திரி லாஸ்ட் டைம்னா இதுதான் கிருஷ்ணரை பத்தி பேசுறதும் இதேதான் அவர் வந்து பண்ணிட்டு இருந்தார். இலக்கிய பணி என்னது, எஸ் யாரு நெக்ஸ்ட், பபிதா மாதாஜி படிப்போம். வந்துட்டாளா வீட்டுக்கு பபிதா மாதாஜி? ஓகே, தீபா வந்துட்டாளா? இல்ல தீபா சொல்ல நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சரியில்லை, உங்களோட நெட்வொர்க் சரியில்லை மாதாஜி. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. பபிதா வந்துட்டீங்களா? சரி படிங்க. படிக்கலாம் மாதாஜி. நானு மாதாஜி. ஸ்ரீனிவாசனின் தினசரி செயல்பாடுகள். ஸ்ரீனிவாச ஆச்சாரியாவின் செயல்பாடுகள் பலவற்றை நிரப்பலாம், மேலும் அவை உள்ளன. விஷ்ணு புரா மற்றும் ஹரே கிருஷ்ணா அவரது இலக்கிய பணி. பிரபுஜி நீங்க என்ன பேசுறாலும் ஒண்ணும் கேட்கவே மாட்டேங்குது எனக்கு. அவரது இலக்கிய பணி என்னது மாதாஜி, என்ன படிக்கிறேன்? அவரது இலக்கிய பணின்னு இருக்கு மாதாஜி, படிக்கவா? இலக்கிய பணி அதுதான் படிங்க மாதாஜி. ஸ்கிரீன் இப்பதான் மாதாஜி மாறிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இலக்கிய பணி. ஸ்ரீனிவாசன் 5 பாடல்களை மட்டுமே இயற்றியதாக சொல்லப்படுகிறது. அவர் ஸ்ரீமத் பாகவத்தின் 4 முக்கிய வசனங்களுக்கு இன்று வரை ஆய்வு செய்யப்பட்டு மதிக்கப்படும் ஒரு விளக்குரையை எழுதினார். அவரது மற்ற படைப்புகளின் புகழ்பெற்ற கோஸ்வாமி அஷ்டகம், 6 கோஸ்வாமிகளுக்கு 8 பிரார்த்தனைகள் அடங்கும். அவரது இலக்கிய பணி உதிரியாக இருந்தாலும் அதன் உள்ளடக்கமும் நடையும் அமிர்தமானது. இது கௌடியா பரம்பரத்தில் ஒரு தனி முத்திரையை படித்துள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் பார்த்தேன், நீங்க இன்னும் வேற என்னோ படிக்கிறது, இது வேற என்னோ காட்டுறது அப்படின்னு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப ஸ்ரீனிவாசன் வந்து 5 பாட்டுகளை மட்டுமே இயற்றியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் ஸ்ரீமத் பாகவதத்தின் 4 முக்கிய வசனங்களுக்கு இன்று வரை ஆய்வு செய்யப்பட்ட மதிக்கப்படும் ஒரு விளக்கு உரையை எழுதினார். பாட்டு 4 தான் எழுதினாலும் என்னது பாகவதத்தோட, இவர் எங்க பாகவதம் படிச்சார் இருந்தாலும் அதெல்லாம் ஆய்வு, அதுக்கு என்னது அதை டிசெக்ட் பண்ணி அதை பத்தி உள்ள ஆய்வெல்லாம் பண்ணி அதுக்கு என்ன ரிசர்ச் எல்லாம் பண்ணி அது விளக்கு உரையை அவர் எழுதியிருக்காரு. அவரது மற்ற படைப்புகள் என்னெல்லாம் இருக்கு, புகழ்பெற்ற கோஸ்வாமி அஷ்டகம், ஷட் கோஸ்வாமி அஷ்டகமா, அது ஷட்டுன்னா 6, அதுதான் ஷட் கோஸ்வாமி. 6 கோஸ்வாமிகளோட 8 பிரார்த்தனைகள். ஷட் கோஸ்வாமி அஷ்டகம்னா 8 இது அந்த பாட்டுல இருக்கு. ஓகே, அடங்கும். அவரது இலக்கிய பணி உதிரியாக இருந்தாலும் நிறைய என்னெல்லாமோ தொட்டும் தொடாமல் அப்படி எல்லாம் இருக்கும். ஆனால் அதோட உள்ளடக்கம் வந்து அதோட நடையும் உள்ளடக்கமும் எல்லாம் ரொம்ப அமிர்தமானதா இருக்கு. இது கௌடிய பாரம்பரியத்தில் ஒரு தனி முத்திரையை பதித்துள்ளது. என்ன தெரியுங்க ஆயிடுச்சு, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. இல்ல ஒரே ஒரு வாட்டி மகாமந்திரம் மட்டும் சொல்லியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸ்டாப் பண்றேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா.